ஸோ சொல்லுங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லுங்க. நம்ம போன செஷன்ல என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்ட்டு. Just go ahead. சொல்லுங்க. मीना माताजी, कविता माताजी, कुमार प्रभु, सुरेश प्रभु, पद्मा माताजी. ஓகே, அப்ப பார்க்க இப்ப நம்ம இந்த சாப்டர் 2 பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சாப்டர் 2 உடைய தலைப்பு என்ன? ஜி மன்னிக்கணும், இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா நான் இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்றேன். ஓ அப்படியா மாதாஜி? ஓ வெல்கம். அதனால எங்களுக்கு எதுவும் தெரியல. சரி பரவாயில்ல. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்த்துக்கலாம். நோட் பண்ணிக்கிறேன். ஓகே ஷூர். सुरेश प्रभु जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा. हरे कृष्णा. तो போன செஷன்ல நம்ம என்ன பார்த்தோம்னு ப்ரீஃப் பண்ண முடியுமா? சில பாயிண்ட்ஸ். ஆமா பிரபுஜி, கொஞ்சம் நான் இன்னைக்கு வெளியே இருந்தேன்னா ஃபுல்லா கேட்டுக்கிட்டேன், ஒன்றும் படிக்க வாய்ப்பு இல்லாம போச்சு. ஆமா பிரபுஜி, ஃபுல்லா எல்லாம் கேட்டேன். ஆமா சரி, இந்த கிளாஸ் ஃபுல்லா பண்ணி நாளைக்கு ஃபுல்லா எல்லாம் கிளியரா சொல்லுங்க. சரி சரி ஓகே, வீட்டுல தான் இருக்கேன். ஓகே ஓகே குட். ஓகே, வேற யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா, நானும் இதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகே மாதாஜி. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் செஷன்ல பார்க்கலாம். ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன இது வரைக்கும் பார்த்துருக்கோம்னா, நம்ம வந்து பகவத்கீதையில செகண்ட் சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ டோட்டலா செகண்ட் சாப்டர்ல 78 ஸ்லோகம் இருக்கு. நம்ம வந்து அதுல வந்து இப்போ 35 வரைக்கும் போன செஷன்ல பார்த்தோம். 36 வரைக்கும் போன செஷன்ல பார்த்தோம். 37லேருந்து நம்ம இந்த செஷன்ல பார்க்க போறோம். 2.37லேருந்து இந்த பார்க்க போறோம் நம்ம. ஓகே, ஸோ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, போன செஷன்ல தட் இஸ் ஜஸ்ட் ஷேர் மை ப்ரெசன்டேஷன் ஆல்சோ. ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது ஃப்ரைடே 8 o'clock 8 PM கான கிளாஸ் தான் இது. இன்ட்ரோடக்ஷன் பண்ணுங்க. ஆமா மாதாஜி. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் இது வந்து சாப்டர் கொஞ்சம் லாங் சாப்டர். அதனால வந்து நம்ம 2 நாள் பார்க்குறோம். இது இன்னொரு 2 வாரத்துக்கு நம்ம இது டு வெட்னஸ்டேஸ் அண்ட் ஃப்ரைடேஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வீல் ரிவர்ட் பேக் டு ஃப்ரைடே, 1 day only. ஓகே, ஸோ இப்போ நிறைய பேர் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷனும் எடுத்துடுறேன். ஸோ லேட் ஓவர் வியூ. ஸோ ஸோ மற்றவங்களுக்கு அது ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி இருக்கும். ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுங்களா எல்லாருக்கும்? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ சாப்டர் 2 உடைய தலைப்பு என்னன்னா கண்டென்ட்ஸ் ஆஃப் த கீதா சம்மரைஸ். நம்ம பகவத்கீதையோட சுருக்கம் ஃபுல்லா இந்த சாப்டர் 2ல அடங்கியிருக்கு. ஓகே, இந்த சாப்டர் ஃபுல்லா பார்க்கும்போது அது சம்மரி, பகவத்கீதையோட சம்மரி நமக்கு இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் இந்த குருக்ஷேத்திர போருக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். அதுல என்னன்னு பார்த்தோம்னா 2 படைகள் வந்து ரெடியா அரேஞ்ச் இருக்கவங்க. ஓகே, அது மட்டும் இல்லாம வந்து அந்த போர்க்களத்துல வந்து
நம்ம கௌரவர் படையை பற்றியும் பாண்டவர் படையினை பற்றி நம்ம பேசணும். அவங்களுடைய படை பலத்தை பற்றி கொஞ்சம் பார்த்தோம் நம்ம. ஓகே, அதுக்கப்புறம் துரியோதனன் பீஷ்மர்கிட்டையும் துரோணாச்சாரியர்கிட்ட எல்லாம் சென்று இந்த ஆயுதத்தை பற்றி பேசுவார் அவரு. ஏன்னா இந்த வாருக்கு அவங்க ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படின்ட்டு. அப்போ அதே மாதிரி அர்ஜுனர் மனசுல பல டவுட்ஸ் வர ஆரம்பிக்கும். எப்படின்னா அவர் உன்னதமான ஆத்மா இல்லையா. ஸோ அவர் ஃபர்ஸ்ட் கம்பேரிசன், இந்த போர் இருக்கிறதுனால என்ன ஆகும், நிறைய பேர் இறந்து விடுவார்கள், அப்படி இறந்தா அது நல்ல செய்கை இல்லையே அப்படின்ட்டு அவர் அவருக்கு மேல அந்த கம்பேஷன், தயை தோணும். அது அவருக்கு மனசுல தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மனதுல அந்த பகை ஆப்போசிட் சைட்ல யாரு, பீஷ்ம பிதாமகர் இருப்பாரு, துரோணாச்சாரியர், டீச்சர்ஸ் இருப்பாங்க, அவருடைய ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் போர்ல மடிஞ்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி போர்ல மடிந்தால் அப்புறம் எனக்கு நான் போரில் ஜெயித்தால் அதனால எனக்கு எந்த விதமான சந்தோஷமும் வராதே அப்படின்ட்டு அவர் மனசுல நிற்கிறாரு. அப்புறம் அதே மாதிரி தான் இன்னொரு டவுட், இன்னொரு கலக்கம் என்ன மனசுல தோன்றுது அப்படின்னா, ஒரு பாவச்செயலை ஒரு உயிரை கொள்றது பாவச்செயலாச்சே, ஸோ அது சரியில்லையே அப்படின்ட்டு அதுவும் மனசுல தோணும். அதுக்கப்புறம் அந்த போர்ல போர் வீரர்கள்லாம் மடிஞ்சு போகும்போது அவர்கள் அவரோட குடும்ப தலைவனாக இருப்பாங்க இல்லையா. ஒன்னுல குடும்பத்துல தட் இஸ் அவருடைய சீனியர் மோஸ்ட் பர்சனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு கணவனா இருக்கலாம், இல்லை ஒருத்தருக்கு அவர்கள் பிரதர் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில அவர்கள் மடிந்து விட்டால் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் மறைந்து விடும். ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் மறையும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, குடும்பம் நிலை குறைந்து போய்விடும். அப்புறம் இந்த பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த இதெல்லாம் சாக்ரிஃபைசஸ் இதெல்லாம் இல்லாமல் போய்விடும் அப்படின்ட்டு அது மனசுல தோணும். அப்புறம் நான் ஒரு அர்ஜுன் மனசுல இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இந்த 4 டவுட் அவர் மனசுல வந்துருது அப்படியே. அதுதான் அப்புறம் நம்ம என்ன பார்ப்போம்னா, தட் இஸ் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இந்த பாண்டவர்கள் அவருடைய சங்கை முதல்ல கௌரவர்கள், பீஷ்மர் அவருடைய சங்கை முழக்கிறார். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் அவங்களுடைய சங்கினை முழக்கிறார்கள். அந்த சங்கு முழங்கும் போது என்ன ஆகுதுன்னா, தட் இஸ் கௌரவர் படைக்கு நடுவில் அந்த பயம் வரும். என்ன காரணம்னா, இந்த பாண்டவர்களுடைய அந்த சங்கோடைய முழக்கமானது ரொம்ப கம்பீரமானது. அது அந்த எதிரிகளை பயப்படுத்தக்கூடிய நிலையில இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது கிருஷ்ணருடைய சங்கோட பேர் பாஞ்சஜன்யம், அர்ஜுனருடைய தேவதத்தர், யுதிஷ்டர் ஆனந்த விஜயா, பீமர் பௌந்திரா, நகுலர் சுகோஷா, சகதேவது மணி புஷ்பகா அப்படின்னு இதெல்லாம் நம்ம ஸ்லோகத்தில் இருக்கு, நம்ம புக்லயும் இருக்கு. ஸோ நீங்க டைம் கிடைக்கும்போது பார்க்கலாம். நம்ம இந்த பார்க்கலாம், நம்ம ஏதாச்சும் ஒரு நடுவில் ஃபர்ஸ்ட் சாப்டருக்கும் செகண்ட் சாப்டர் பாதி வரைக்கும் இருக்கிறது ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி வச்சு அது எடுக்க முடியுமா பார்க்குறேன். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் எல்லாரும் உங்களுடைய பகவத்கீதை புக்கில் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரும் செகண்ட் சாப்டர் 36 ஸ்லோகம் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நம்ம கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ அப்புறம் பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்க்குறோம்னா, பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்கும், இல்லை வெற்றியின் அறிகுறிகள் அப்படின்ட்டு என்னெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் கிருஷ்ணரே பாண்டவர்களோட இருக்கார் இல்லையா. ஸோ கிருஷ்ணர் எங்கிருந்தால் அங்கே வெற்றி உறுதி இல்லையா. ஸோ அது கிருஷ்ணாஸ் பர்சனல் ப்ரெசன்ஸ். அப்புறம் அதே மாதிரி கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல பார்த்தா லக்ஷ்மி தேவி இருப்பாங்க இல்லையா. ஸோ காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன் அவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால கிருஷ்ணரும் லக்ஷ்மி தேவி இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே ஐஸ்வர்யம் இருக்கும். அங்கே டெஃபினட்டா எல்லா விதமான நல்லது நடக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை உருவாகிறது. அப்புறம் பார்க்கும்போது அது குருக்ஷேத்திர மண்ணை, அந்த குருக்ஷேத்திர போர் நடக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப புனிதமான இடம். அதனால புனிதமான இடத்துல ஒன்று நிகழ்ச்சி நடக்கும்போது என்ன ஆகும், தட் இஸ் நல்லதுதான் ஜெயிக்கும் இல்லையா. நல்லது பக்கம்தான்
விக்டரி இருக்கும் இல்லையா. ஒரு புனிதமான இடத்துல வந்து தீய ஒரு சக்திக்கு வந்து இடம் இல்லை. ஸோ அதனால அது ஒரு வெற்றியின் அறிகுறி. அப்புறம் வந்து இந்த ஃபிளாக் அர்ஜுனருடைய அந்த ரதத்தின் மேல இருக்கிற அந்த கொடி, அதுல பாத்தீங்கன்னா ஹனுமான்ஜி இருக்காரு. ஸோ ஹனுமான் இருந்தாருன்னா அவர் எப்போ வந்து ஹனுமான் நமக்கு தெரியும், ராமருடைய சேவகன், ராமருடைய எப்போ இருப்பார் அவர். ஸோ அதனால வந்து கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல வந்து ஹனுமானுடைய இது இருக்கும்போது அந்த பலம் வேற இருக்கு. ஸோ அதனால அது ஒரு வெற்றியின் அறிகுறி. அப்புறம் வந்து அந்த சங்கு வந்து விஷ்ணுவோட கையில் இருக்கிறது சங்கு இல்லையா, அந்த சிம்பல் இருக்கு. ஸோ அதுவும் வந்து வெற்றியின் அறிகுறி. ஸோ அந்த சங்கு முழுகும் போது நான் சொன்னேன், நான் அந்த கம்பீரம் இருக்கும்போது இப்போ அந்த எதிரிகள் கௌரவர்கள் வந்து அந்த அந்த முழக்கம் கேட்டு அவர்கள் மனதில் வந்து பயம், அதே மாதிரி கலக்கம் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த சங்கோடைய இது. அப்புறம் இந்த சங்கு டிரான்சென்டென்டல் கான்சியஸ், நம்ம பேர்லாம் பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ணனுடைய சங்கு, அர்ஜுனுடைய அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்புறம் வந்து அக்னி தேவருடைய சேரியட், அதுக்கு அர்ஜுனருடைய ரதம் யாரு அவருக்கு கொடுத்தாங்கன்னா அக்னி தேவர். ஸோ அக்னி தேவர் கொடுத்த அந்த ரதமானது எல்லா திசைகளுக்கும் சென்று வென்று வரக்கூடிய ஒரு வலிமை ஆற்றல் கொண்டது. ஸோ அது ஒரு வெற்றியின் அறிகுறி. அதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. ஸோ இதெல்லாம் நம்ம அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இதெல்லாம் பார்ப்போம் நம்ம. ஸோ இதை நான் வந்து இந்த பிக்சர்ல சம்மரி. ஸோ அர்ஜுனர் வந்து மனதில் எதனால சண்டை போடுறதுக்கு தயங்குறாருன்னா இதுதான் கம்பேஷன். அப்புறம் அதே மாதிரி நோ என்ஜாய்மெண்ட், வெற்றி பெற்றால் அதனால எந்த விதமான மகிழ்ச்சியும் கிடைக்காதுன்றாரு. டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ், அந்த குலநாதர்கள், தட் இஸ் அந்த மேல் மெம்பர்ஸ் எல்லாம் அந்த போர்ல மடியும் போது அந்த அவங்க ஃபேமிலிக்கு வந்து அது ரொம்ப இதாக இருக்கும். தட் இஸ் அவர்களுடைய பாதுகாப்பு இருக்காது அவர்கள் வீட்டில் பெண்களுக்கு. அதே மாதிரி வந்து பிதர்களுக்கு பூஜை செய்யறதெல்லாம் நின்று போய்விடும், அந்த மாதிரி எல்லாம். அப்புறம் வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன், பாவச்செயல்கள் அப்படின்ட்டு. ஸோ நம்ம 2.6 செகண்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இதுல 2.1லேருந்து 10 ரெண்டாவது சாப்டர்ல 1வது ஸ்லோகத்துல 10வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்கும்போது அர்ஜுனர் மனதில் வந்து நம்ம முன்னாடி பார்த்த அந்த 4 தவிர இன்னொரு டவுட்டும் வருது. என்னன்னா இன்டிசிஷன். நான் என்ன பண்ணணும், போர் செய்யணுமா இல்லை நான் துறவு கொள்ளணுமா, என்ன செய்யணும் அப்படின்ட்டு மனதில் கலக்கம் வருகிறது. ஸோ அந்த டவுட், அது 5 கன்ஃபியூஷன் இருக்கு அர்ஜுனனுக்கு. ஓகே, ஸோ அந்த அது ஒரு டவுட் பற்றி பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி அர்ஜுன் மனசு இந்த கலக்கம் எல்லாம் நிறைந்திருக்கும் பொழுது என்ன என்ன ஆகுது, அவர் வந்து கிருஷ்ணன் சரணடைகிறார். ஸோ மனதில் இந்த கலக்கம் இருக்கிற வரைக்கும் என்ன நடக்குது, அர்ஜுன் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கார். ஓகே, ஸோ அது வந்து கிருஷ்ணர் எல்லாம் கேட்கிறார். இப்போ நம்மளே பார்த்துருக்கோம் இல்லையா, யாருக்காச்சும் வந்து அவங்க ஏதாச்சும் மனசுல கஷ்டம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கும்போது நம்ம எது சொன்னாலும் அவங்களுக்கு மனதில் ஏறாது. ஏன்னா சொன்னாலும் வந்து அவங்க சொல்றது தான் வந்து ரைட்டு, இல்லை அவங்களுடைய மனதில் இருக்கிறது அப்படியே எல்லாம் வெளிக்கொண்டுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க சொல்றதை கேட்டுட்டு இருப்போம் இல்லையா, அவங்க எல்லாம் இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தான் கிருஷ்ணரும் வந்து அர்ஜுன மனசுலாம் சொன்ன உடனே கடைசியில் அர்ஜுனர் வந்து சொல்லிடுவார் கிருஷ்ணர்கிட்ட, எனக்கு வந்து இந்த டவுட்ஸ் இதெல்லாம் இருக்கு, இப்போ வந்து நான் உங்ககிட்ட சரணடைந்தேன், நீங்க ஒரு குருஸ்தானத்திலிருந்து எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை விளக்குங்கள் அப்படின்ட்டு சொல்றார். அப்புறம் 2.11 30 வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அதுதான் ஞானம். அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் ஞானத்தை போதிக்கிறார். என்ன சொல்றாரு, நம்ம வந்து இந்த நாம் யார் என்று இது இருக்கு இல்லையா, உண்மையை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க வைக்கிறோம். என்னன்னா நம்ம எல்லாம் யாரு, ஜீவாத்மா. ஜீவாத்மான்னா என்ன, கிருஷ்ணர்ல இருந்து வந்த பின்ன பகுதிகள் இல்லையா. அவர் வந்து விபு அப்படின்னா அவர் வந்து எல்லா இந்த உலகத்துக்கு எல்லா உயிர் வழிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாத்மாக்களும் கிருஷ்ணர்ல இருந்து தோன்றியவைகள். ஸோ எல்லாரும் வந்து ஒரு இண்டிவிஜுவல். இப்போ நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து கிருஷ்ணர்ல இருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். ஸோ நம்ம வந்து அந்த அதனால என்னன்னா நம்ம குவாலிட்டேட்டிவ்லி கிருஷ்ணரும் நம்மளும் பார்த்தீங்கன்னா குவாலிட்டேட்டிவ்லி ஒன்றா இருந்தாலும் வந்து குவான்டிடேட்டிவ்லி டிஃப்ரெண்ட். எப்படின்னா நம்ம வந்து கடல் நீரை ஒரு கிளாஸ் எடுத்துட்டு கடல் நீரை நம்ம வந்து லேபில் டெஸ்ட் பண்ணும்போது
என்ன சொல்லுவாங்க, ஓகே எல்லா இந்த இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி காம்போசிஷன் சொல்லிட்டு இந்த பர்சன்டேஜில் இருக்குன்னு அது சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கடலில் இருக்கிற கடலுக்கு சென்று அங்கே டெஸ்ட் பண்ணுற ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் கடல் நீரை எப்படி ஒரு கிளாஸ்ல இருந்து எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணும்போது இருக்கிறோ அதே மாதிரி தான் நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ணர்ல இருந்து வந்த பின்ன பகுதிகள். ஸோ குவாலிட்டேட்டிவ்லி ஒரே மாதிரி இருந்தாலும் நமக்கு தெரியும் கடலுடைய ஆற்றல் எவ்வளவு பெருசு அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா இந்த ஒரு கிளாஸ்ல இருக்கிற நீருக்கு வந்து ஆற்றல் ஜாஸ்தியா இல்ல இந்த கடலுக்கு ஆற்றல் ஜாஸ்தியா? கடலுக்கு நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி the difference, we are spirit soul and we are part and parcel of the Lord அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நம்ம பாடி அது வேற. நம்ம வந்து அது எப்படின்னா வந்து ஸ்லோகம் படிக்கும் போது பார்த்தோம், அது ஒரு ட்ரெஸ் மாதிரி தான். அவர்கள் செய்யக்கூடிய கர்மத்துக்கு ஏற்பவும், அது மட்டும் இல்லாமல் ஜீவாத்மாவுடைய அந்த டிசையர், அந்த அவங்களுக்கு அந்த அவர்களுடைய ஆசைக்கு ஏற்பட்டுதான் நம்ம வந்து நமக்கு அடுத்த உடல் கிடைக்குது. அந்த உடல் எப்படின்னா ஒரு ட்ரெஸ் மாதிரி. ஸோ அந்த சோல் என்ன ஆகுது, ஆத்மா என்ன ஆகுது, ஆத்மா வந்து நான் சொன்ன மாதிரி அடுத்து ஒரு உடலை நம்ம இது இறக்கும் தருவாயில், வர்ணப்படும் தருவாயில் நம்மளுடைய கர்மத்துக்கு ஏற்ப, அதே மாதிரி நம்மளுடைய ஆசைக்கு ஏற்ப இன்னொரு உடலை நமக்கு தரப்படுகிறது. நம்ம தேர்ந்தெடுக்கிறது தரப்படுகிறது. ஸோ அந்த நிலையில நம்ம இந்த ஆத்மாவை என்ன நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது ஆத்மாக்கு வந்து இறப்பு கிடையாது. ஏன் இறப்பு கிடையாது? அது வந்து பிகாஸ் இட் இஸ் ஃப்ரம் த லார்ட். பிகாஸ் ஆத்மா வந்து கடவுள் எப்படி, கடவுளுக்கு இறப்பு இருக்கா? கிடையாது. கிருஷ்ணர் எப்படின்னா அவரு தான் வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்வாங்க. he has been omnipresent. அவர் இருந்தார், அவரிலிருந்து தான் இந்த எல்லாம் தோன்றி இருக்கிறது. தட் இஸ் ஜீவாத்மாக்களும் சரி, அதே மாதிரி வந்து இந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய எல்லாம் உயிர் உள்ளவையும் சரி, உயிர் இல்லாதவையும் சரி, எல்லாம் அவர்கள் தான் தோன்றி இருக்கிறது. அவர் தான் எல்லா காரியங்களுக்கும் காரணம். கிருஷ்ணர் தான் வந்து எல்லா காரியங்களுக்கும் அதாவது காரணம். அவர் எவ்ரி இஸ் த காஸ் ஆஃப் ஆல் காசஸ் சொன்னாங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஜீவாத்மாக்கு வந்து இறப்புன்றது கிடையாது. ஸோ தேர் இஸ் ஓன்லி டிரான்ஸ்மைக்ரேஷன். அப்போ அடுத்த டவுட் நம்ம மனதில் தோணலாம். ஓகே, இப்படி இருக்கும்போது அப்போ இதுக்கு ஒரு முடிவே இல்லையா என்ன அப்படின்ட்டு இருக்கும்போது நம்மளுடைய தன்மையை பற்றி பார்க்குறோம். இந்த ஜீவாத்மா எப்படி நம்ம வந்து எப்படி இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வந்தோம் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன, நம்மளுடைய ஒரிஜினல் பொசிஷன் என்னன்னா அதான் சொல்லுவாங்க, தட் இஸ் அவர் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். அப்படின்னா நம்ம எங்க இருந்தா கிருஷ்ணனுடைய திருவடிகள் தான். எங்க அது இருக்கிறது? ஸ்பிரிச்சுவல் ஸ்கை. ஸ்பிரிச்சுவல் ஸ்கைன்னா ஆன்மீக உலகம். நம்ம இப்போ இருக்கிறது பௌதிக உலகம். ஓகே, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, பௌதிக உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா அது துக்காலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌதிக உலகத்துல பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் ஒன்று, ஒரு முடிவும் உண்டு. முடிவு இல்லாதது எதுவுமே இல்லை, அதே மாதிரி ஆரம்பம் இல்லாதது எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பௌதிக உலகத்தில் நம்ம வந்து எந்த விதமான மகிழ்ச்சியை நம்ம வந்து தேடி போனாலும் அதுக்கெல்லாம் வந்து அது ஒரு சின்ன டைம் வரைக்கும் தான். மேக்சிமம் என்ன, ஒருத்தர் இருந்தாலும் அவனுடைய இந்த உயிர் இருக்க வரைக்கும் ஒருத்தர் நிறைய கோடியே சம்பாதிச்சிருக்கலாம், பெரிய வீடு அரண்மனை மாதிரி வீடு வச்சிருக்கலாம். ஆனா என்ன, மறைந்து போகும்போது அதெல்லாம் கொண்டு பண்ண போறான் ஒன்றும் கிடையாது. he has to just leave his body and move away, இல்லையா? அது நமக்கு நல்லா தெரியும். ஸோ எது வந்து நிரந்தரம்? ஆத்மா தான் நிரந்தரம். அது நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும். பாடி இஸ் ஒன்லி டெம்பரரி. அந்த பாடி எங்க இருக்கு? நம்ம பூமி இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கு. அப்படின்ட்டு மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த பாடிக்கு வருது. ஸோ நம்ம இப்போ அடுத்தது நம்ம கர்ம பலன் பிரகாரம் நம்ம எந்த உருவனா எடுக்கலாம். சொல்றது என்னன்னா 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கிறது, ஸ்பீசிஸ். 84 lakh ஸ்பீசிஸ் இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று நம்ம டிசையருக்கும் இந்த கர்ம பலனுக்கு ஏற்ப நம்ம அடுத்த பிறவியில் நம்ம எடுப்போம். ஸோ நம்மளுடைய கம்மிங் பேக் டு த டாபிக், நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் எங்க? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில், தட் இஸ் கிருஷ்ணனுடைய தாமரை பாதங்கள்ல, லோட்டஸ் ஃபீட் ஆஃப் தி லார்ட், அங்கதான். ஸோ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா
நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஜீவாத்மாவும் வந்து கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்யறது தான் மனசுல நம்ம வந்து நம்ம செய்வோம். அவருடன் அவருக்கு சரணடைந்து அவருடன் நம்ம வந்து பணிவிடை செய்யும் போது நமக்கு எல்லாம் வந்து தட் இஸ் இந்த பரம ஆனந்தம் கிடைக்கும். ஸோ ஆனந்த சுப்ரீம் பிளிஸ் நமக்கு கிடைக்கணும்னா அதுதான் பெர்மனன்ட். ஆனால் இங்கே கிடைக்கிறது நான் சொன்ன மாதிரி எல்லாம் லிமிட்டட். அப்போ கேட்கலாம், அங்கே போனால் எப்படி நமக்கு என்ன ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு ஆனந்தம் கொடுக்கிற ஒரு இதெல்லாம் நிகழ்ச்சியில் நினச்சி பாருங்க. நமக்கு வந்து முன்னாடி ஒரு குழந்தை இருக்கு. நம்ம குழந்தைய பார்க்கும்போது நமக்கு மனசு சொல்லவே முடியாது, ஒரு நம்மளை அப்படியே வந்து வி ஃபீல் ஸோ ஹாப்பி இல்லையா? அதே மாதிரி அந்த குழந்தைய வந்து நம்ம வந்து நம்மளை எப்படி பார்க்கும், அதுவும் வந்து இஸ் ஆல்சோ ஃபுல்லி ட்ரஸ்டிங் அஸ். அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் தான் நமக்கு கிருஷ்ணருக்கு இருக்கு. கிருஷ்ணர் இஸ் அ சுப்ரீம் ஃபாதர். எல்லா உயிரினங்களுக்கும் அவரு தான் வந்து அவரில் தான் தோன்றி இருக்கு. ஸோ அவர் தான் நம்மளுடைய தந்தை அப்படின்னு சொல்றது. இஸ் அ சுப்ரீம் ஃபாதர். ஸோ எப்படி ஒரு தந்தை பேரண்ட் வந்து அவருடைய குழந்தைகள் மேல வந்து அன்பு இருக்கிறதோ அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து எல்லா உயிரினங்கள் மேலேயும் அவர் வந்து அந்த அன்பும் அதோடைய என்ன சொல்ற தட் இஸ் ஹி கேர்ஸ் ஃபார் தட். ஆனால் இந்த குழந்தைங்க தான் வளர்ந்ததுன்னா அவர்களுடைய இந்த இச்சைகளுக்கு ஏற்பட்டு அவர்கள் வந்து சின்ன குழந்தைங்க அடம் பிடிக்கும். பெரிய குழந்தைங்க என்ன பண்ணும், அவங்களுக்கு தோணுதெல்லாம் பண்ண ஆரம்பிக்குது இல்லையா? அந்த மாதிரி தோணுதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறோம். கிருஷ்ணரை மறந்து நம்ம தோன்றி இதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பது என்ன ஆகுது, இந்த கட்டுண்ட வாழ்க்கையில் நம்ம ஃபாலோயிங் இன்டு இட். ஸோ கட்டுண்ட வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னா, இந்த பௌதிக ஆசைகள் இருக்க நம்ம வந்து இந்த கட்டுண்ட வாழ்க்கையில் கட்டுப்போடு மாயினால் கட்டுன்றோம். நம்ம டைடு பை மாயா. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து மாயில் இருக்கும்போது நம்ம இந்த பௌதிக உலகத்தில் தான் இருக்க முடியும். இப்போ கிருஷ்ணன் திருவடிகள் சென்றடைய வேண்டும் என்றால் இந்த மாயையிலிருந்து நம்ம வெளிப்பட வேண்டும். அதுக்கு என்ன ஒரே வழி அப்படின்னு சொன்னா, தட் இஸ் டிவோஷனல் சர்வீஸ், பக்தி. கிருஷ்ணருக்கு அவருடைய சேவை செய்யணும். கிருஷ்ணரே மனதில் எப்போ நினைத்திருக்குன்னா, நீங்கெல்லாம் 18 days கோர்ஸ் பண்ணியிருக்கீங்கனால உங்களுக்கு ஈஸியா தெரியும். என்ன, வாட் இஸ் த மெசேஜ் ஆஃப் பகவத்கீதா? சிம்பிள். ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, டோன்ட் ஃபர்கெட் கிருஷ்ணா இல்லையா? அண்ட் டூ எவ்ரி திங் அக்கார்டிங் டு த ஸ்கிரிப்சர்ஸ், அதுதான் சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கிருஷ்ணரை மறக்காம இருக்கணும். அவருக்கு தான் எல்லா பணிவிடையும் செய்யணும். நம்ம எது செய்தாலும் வந்து கிருஷ்ணரை மனதில் நிறுத்தி அவருக்கு திருப்தி கொடுக்கிற காரியங்களை தான் நம்ம செய்யணுமே தவிர, நமக்கு திருப்தி கொடுக்கிற காரியங்களை செய்யும் போது என்ன ஆகுது, அதெல்லாம் நம்மளுடைய ஆசையினால வருவதனால கட்டுண்ட நிலையில் சென்றடைஞ்சிருக்கோம். ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல போனால் தான் நமக்கு நிரந்தரமான ஆனந்தம் கிடைக்கும் கிருஷ்ணருடன் நம்ம வந்து உறவாடும் பொழுது. ஸோ என்ன சார் என்ன நீங்க சொல்றீங்க பிரபுஜி, அங்கே உறவாடு என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை வந்து 5 ரசங்கள்ல ஏதாச்சும் ஒரு ரசத்துல நம்ம வந்து அவருடன் நம்ம உறவுகள்ல பார்க்கிறோம். ஒன்று நம்ம சாந்த ரசம் அப்படின்னு சொல்றோம். சாந்த ரசம்னு சொல்லும்போது என்ன, தட் இஸ் அவருடைய புல்லாங்குழல், அவரு போட்டுட்டு இருக்கிற அந்த மலர் மாலைகள், இல்லைன்னா வந்து கையில் இருக்கிற அந்த ஜுவல்ஸ், ஆர்னமெண்ட்ஸ், அந்த மாதிரி, இல்லை பசு, அந்த மாதிரி இருக்கு இல்லையா, சாந்த ரசம். இது எக்ஸாம்பிள்ஸ் சாந்த ரசம். சிலவங்க அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சிலவங்க வந்து தாசிய ரசம். தாசிய ரசம்னா பணிவிடை செய்யும், கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும், கிருஷ்ணருக்கு நான் பணிவிடை செய்யணும் அப்படின்னு சொல்லி சேவகனா இருக்க பார்ப்பாங்க. எப்படி அனுமான் வந்து ராமருக்கு சேவகனா இருக்க அவரு விரும்பினாரோ அதே மாதிரி. அப்புறம் 3வது பார்த்தீங்கன்னா சாக்கிய ரசம், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லும்போது இப்போ எப்படி அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டா இருந்தார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சாக்கிய ரசம். அப்புறம் வந்து அடுத்தது மாதுரிய ரசம், வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம்னா ஒரு பேரண்ட் எப்படி குழந்தையை வந்து பாவிக்கிறாங்க அந்த மாதிரி. சிலவங்க கிருஷ்ணரை குழந்தை மாதிரியே பாவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலையில ஒரு ஹையஸ்ட் வந்து மாதுரிய ரசம். மாதுரிய ரசம் சொல்லும்போது தட் இஸ் ஒரு கணவன் மனைவி, இல்லைன்னா ஒரு லவ், அந்த மாதிரி இருக்கிற ஒரு ரசம். அதுதான் வந்து ஹையஸ்ட் மாதுரிய ரசம். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து இந்த 5 ரசங்கள்ல ஏதாவது ஒரு ரசத்துல வந்து அவங்க வந்து கிருஷ்ணரோட உறவாட பார்ப்பாங்க. இது எங்க முடியும் நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்கைக்கு போனாதான் முடியும். எங்க கோலோக விருந்தாவனம் இல்லை வைகுண்டத்துல நம்ம போகும்போது தான் நமக்கு அது கிடைக்கும்.
இப்போ நம்ம இருக்கிற இந்த பௌதிக உலகம் சொல்றது பார்த்தீங்கன்னா டோட்டல் பார்ட்ல 1/4 பாகம் தான். 3/4 பாகம் பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்கை. அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் ஸ்கை ரொம்ப பெருசு. நம்மளுடைய இந்த பௌதிக உலகத்தை வந்து நமக்கு இடப்பட முடியாது. பிகாஸ் பௌதிக இந்த மெட்டீரியல் வேர்ல்டு பார்த்தீங்கன்னா நிறைய அண்டங்கள் இருக்கு, இதெல்லாம் நமக்கு தெரியும். அதே நமக்கு மெஷர் பண்ண முடியாது. அப்போ ஸ்பிரிச்சுவல் ஸ்கை பாருங்க, இதை விட 3 டைம்ஸ் பிகர் அது. ஸோ ஸ்பிரிச்சுவல் ஸ்கை வந்து போகிறது தான் நம்ம பார்க்கணும். ஸோ சொன்ன மாதிரி எப்படி நம்ம போக முடியும்? நமக்கு ஒன்லி வே இஸ் டிவோஷனல் சர்வீஸ். வேற எந்த ஷார்ட்கட்டும் இல்லை. ஸோ அந்த டிவோஷனல் சர்வீஸ்க்கு எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தா இந்த 9 டைப் ஆஃப் பக்தி ப்ராசஸ் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். அந்த அதே மாதிரி வந்து 9 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜ் கடைசியில் கிருஷ்ண பிரேமை இருக்கும்போது தான் நம்ம கிருஷ்ணரை சென்றடைய முடியும் அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம வந்து கிருஷ்ண பிரேமையை எப்படி அடையணும் அப்படின்னா நம்ம மனசுல கிருஷ்ணரை தவிர வேற எந்த நினைப்பும் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன ஒரு நினைப்பு நமக்கு இப்போ இந்த பௌதிக நினைப்பு இருந்ததுன்னா கூட இல்லை, என்ன ஆகுதுன்னா திருப்பி நம்ம இந்த கட்டுண்ட நிலையில் வந்து விழுந்துருக்கோம். அதனாலதான் சொல்லுவாங்க நம்ம இந்த இந்த இது இருக்கு இல்லையா, 2 டைப்ஸ் ஆஃப் பாடி இருக்கு இல்லையா, கிராஸ் பாடி, சட்டில் பாடின்னு சொல்றோம். ஸோ இந்த சட்டில் கிராஸ் பாடி தான் நம்ம இந்த இறக்கும் தருவாயில் இந்த கிராஸ் பாடி நம்ம விட்டு நம்ம இன்னொரு கிராஸ் பாடி எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த மைண்ட் இன்டெலிஜென்ஸ் ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றோம் நம்ம ஸ்தூலம். ஸோ அந்த 3 அதில் பார்த்து இந்த மைண்ட் இருக்கு இல்லையா, அந்த மைண்டு தான் நம்ம ரிசர்வாயர். அங்கே தான் வந்து நம்மளோட எண்ணங்கள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நம்ம அந்த மைண்டில் வந்து இந்த கிருஷ்ணர் நிறைந்தால்தான் பாக்கி இருக்கிறது எல்லாம் வெளியே வரும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம கிளாஸ்ல அன்னைக்கு பார்த்தோம். எப்படி நம்ம ஒரு கிளாஸ் இருக்கு, டம்ளர் இருக்கு, அதுல வந்து இந்த மண் கலங்கிய தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மேல வந்து நல்ல கிளியர் தண்ணி அப்படியே ஊத்திக்கிட்டே இருந்தோம்னா இந்த மண்ணு கலங்கிய தண்ணி எல்லாம் போய் கடைசியில கிளியர் இந்த தண்ணி வரும் இல்லையா. அதே மாதிரிதான் அந்த அழுக்கு நிறைந்த அந்த மனதுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட தண்ணியானது கிருஷ்ண உணர்வுனால அது ஃபில் ஆகும்போது இந்த அழுக்கெல்லாம் போய் கிருஷ்ண உணர்வு மட்டும் நினைக்கும் போது நம்ம அவரை நினைக்கிறோம். அப்போதான் நம்ம வந்து இந்த கிருஷ்ண கோலோக விருந்தாவனா இல்லை வைகுண்டம் போறதுக்கு நமக்கு விசா கிடைக்கும். இல்லாட்டி என்ன, வில் ஆல்வேஸ் பி ஹியர். ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தா கூட நம்ம இங்கேதான் பௌதிக உலகத்துல தான் அது நம்ம இருப்போம். ஸோ இந்த உண்மைகள் இதெல்லாம் வந்து இந்த உரையாடல் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கு இருக்க உரையாடல்ல நம்ம இதெல்லாம் பார்த்தோம். நம்ம 2.6 31 38 வந்து கர்ம காண்டத்துல என்னன்னா என்ன சொல்றாங்க, நம்மளோட டியூட்டி, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பா செய்தே ஆக வேண்டும். ஸோ செய்யக்கூடிய செயல்கள்னா என்ன அப்படின்னு கேள்விக்கு என்ன செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் வர்ணாசிரம பிரகாரம் அவர்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தமாக செய்ய வேண்டிய வேலைகள். அப்படின்னா என்ன, ஓகே, ஒரு கணவன்னா அவனுக்கு அந்த டியூட்டிஸ் இருக்கு, குடும்பத்தை பார்க்கணும், எல்லாருக்கும் வந்து காவலா இருக்கணும், இதெல்லாம் இருக்கு இல்லையா. அது மாதிரி ஒரு மனைவின்னா என்ன, அவங்களுக்கு என்ன, அவங்களுடைய வேலை என்ன, அவங்க குடும்பத்தை பார்க்கணும், எல்லாருக்கும் வந்து கேர் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு. அது வந்து மனைவியோட ரெஸ்பான்சிபிலிட்டி. குழந்தையோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அதே மாதிரி நம்ம சமூகத்தில் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிலிட்டியை கண்டிப்பாக செய்யணும். அந்த இடத்துல நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி செய்யக்கூடிய சமயத்துல இப்போ ஒருத்தர் வந்து தீங்கு செய்யறாரு. இப்போ நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து நம்ம குடும்பம் நடந்துட்டு இருக்கு, நம்ம வந்து நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நம்ம வீட்டு மேல ஒரு தீங்கு இழிக்கிறார், இல்லை நம்ம வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர் மேல தீங்கு இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பார்த்துட்டு இருக்க முடியுமா? பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்போ அவங்கள சொல்லி நல்ல வழியில் கொண்டு வரணும், இல்லை அதுக்கு என்ன உகந்த ஒரு இது பரிகாரம் பார்த்தாகணும். நம்ம பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. எனக்கு அவர் ரொம்ப தெரிஞ்சவர், ஸோ அதனால அவர்கிட்ட போய் சண்டை போட முடியாது, அதனால அவர் என்ன வேணா பண்ணிக்கிட்டு போட்டும் அப்படின்னு நினைக்க முடியாது இல்லையா. அதே மாதிரி தான் ஒரு ராஜா என்ன பண்ணணும், அவருடைய பிரஜைகளை எல்லாம் காப்பாற்றணும். ஸோ போருக்கு சென்றதுக்கு அப்புறம் வந்து போர் முனையில சென்றுட்டேன், போர் புரிய மாட்டேன், போர் புரிஞ்சா வந்து அவங்கள வந்து அது பாவச் செயலாயிடும், இல்லை வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மன்னிஞ்சு போயிடுவாங்க, ஸோ அதனால எனக்கு வந்து சந்தோஷம் வராதுன்னு சொல்ல முடியுமா? அர்ஜுனன் நினைக்கிற மாதிரி கூடாது. ஸோ அவர்களுக்கு என்ன ஒரு கர்மம் இருக்கோ அது கண்டிப்பாக செய்தாகணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது என்ன ஆகுது, நமக்கு அந்த கர்மம் செய்யும்போது நமக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர அதனால நமக்கு எந்த விதமான நஷ்டம் வராது. ஏன்னா நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய கடமையை செய்தே ஆக வேண்டும் அப்படின்ட்டு. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. தட் இஸ், நம்ம இப்போ ஒரு நெருப்புன்னா அது சுடணும் இல்லையா? இப்போ நெருப்பு வந்து கடைசியில் வந்து சுடாம அது வந்து பச்சை தண்ணி மாதிரி குளிர்ந்து அது வந்து நெருப்புன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அந்த மாதிரி தான். ஸோ கிருஷ்ணர் வந்து இந்த கர்மகாண்ட அந்த 31 to 38ல அதான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். நம்ம 36 வரைக்கும் நம்ம அன்னைக்கு பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம 37லேருந்து கண்டினியூ பண்ணலாம். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொன்னேன், ஓவர்வியூ தான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எல்லாரும் இந்த ஸ்லோகங்களை வந்து ஒரு வாட்டி கூட நீங்கள் பாருங்க, படிங்க. அப்புறம் அது ஏதாச்சும் டவுட் வந்து நம்ம கிளாஸில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே. ஆனால் டீட்டெயிலாக வந்து 1-2 செஷன்ஸ் வச்சுட்டு அந்த திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாப்டர் 1 எடுக்கிறேன். அதே மாதிரி சாப்டர் 2 36 வரைக்கும் இன்னொரு நாள் நம்ம எடுக்கலாம். ஓகே. ஸோ இப்போ நம்ம இந்த கிளாஸ் எடுக்கிற டைம்ல வந்து சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. ஏன்னா இப்போ புதுசாக வந்து சேர்ந்துருக்கீங்க இல்லையா சிலவங்கெல்லாம். ஸோ அதனால சம்டைம்ஸ் வந்து நான் சொன்னதில் கேப் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் கேப் இருக்கும்போது கேளுங்க. நீங்கள் தைரியமாக கேளுங்க. எந்த இதுவும் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. டவுட் இருந்து அப்படியே கேளுங்க. ஸோ எந்த கொஸ்டினும் வந்து டோன்ட் கன்சிடர் இட் அஸ் அ சில்லி கொஸ்டின் ஆர் ஓகே இக்னரண்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லார் மனசுலையும் அந்த கொஸ்டின் இருக்கும். தைரியமா கேளுங்க நீங்க. ஏன்னா நீங்க யோசிக்கிற ஆங்கிள் வந்து இன்னொருத்தர் யோசிக்கணும்னு கிடையாது. ஏன்னா பகவத்கீதையெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டி படிக்கும் போதும் நமக்கு ஒவ்வொரு மாதிரி நமக்கு டவுட்ஸ் வரும். ஏன்னா டீப்பா போக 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 நமக்கு அந்த டவுட்ஸ் வரும். ஸோ அதனால நீங்க தயவு செய்து இந்த ஒன்று படிங்க. ரெண்டாவது வந்து டவுட்ஸ் இருக்கும்போது கண்டிப்பா கேளுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க மாதாஜி. ஒரு டவுட் பிரபு. சொல்லுங்க மாதாஜி. நம்ம சோல்னுடைய சைஸ் வந்து நம்ம ஹேர்னுடைய டிப்ல வந்து 10,000 டைம்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்றோம் இல்லைங்களா? ஆமா, 10,000 பார்ட்ஸ். ஆமா. ஒவ்வொரு லிவிங் என்டிட்டிலயும் வந்து ஒரு சோல் இருக்கும், ஒரு சூப்பர் சோல் இருக்கும் தானே பிரபுஜி? ஆமா மாதாஜி. இது அப்போ வந்து இப்போ சூப்பர் சோல்னுடைய சைஸ் வந்து நம்மளால சொல்ல முடியுங்களா? சொல்ல முடியாது. என்ன சூப்பர் சோல் சொல்லணும்னா அவர் வந்து எல்லாம் நிறைந்தவர் இல்லையா? இப்போ நம்ம உடம்புக்குள்ள வந்து ஒரு அணுவா தான் அவர் தோன்றாரு. உடம்புக்குள்ள இருக்கும்போது அவரோட எனர்ஜியில ஒரு சின்ன பாட்டு தான் நமக்கு மனசுக்குள்ள இருக்குது. எப்படி வந்து நம்ம இப்போ இந்த அணுன்னு சொல்லும் போது நமக்கு தெரியுது இவ்வளவு சின்னது அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து சூப்பர் சோலா இருக்கும்போது ஆக்சுவலி வந்து அவருடைய அது சைஸ் வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான் சொல்ல முடியும். ஆனால் நம்ம வந்து இது ஒரு பாகவதத்துல வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம பரமாத்மா நிலையில நமக்கு யோசிக்கும் போது நம்ம தம்பு இருக்கு இல்லையா, தம்போட சைஸ்ல வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த சைஸ்ல வந்து இந்த 400 ரூபத்துல நம்ம தட் இஸ் பரமாத்மாவை நம்ம வந்து மனதில் நினைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு தம்போட சைஸ்ல. ஸோ ஆனா நம்ம மனதுக்குள்ள வந்து அவர் வீட்டில் இருக்கும்போது என்ன சைஸ்ன்னு சொல்ல முடியும்? இட்ஸ் நம்ம தம் சைஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம ஆப்ரேட் பண்ற டைம்ல இங்க பார்க்க முடியுமான்னு சொன்னா பார்க்க முடியாது. ஸோ ஹிஸ் பிரசன்ஸ் இஸ் வெரி டைனி, லைக் அ ஆட்டம். ஹிஸ் பிரசன்ஸ் இஸ் லைக் அ ஆட்டம். ஆனா வந்து ஹிஸ் ரூபம் இஸ் வந்து வென் இந்த இது சொல்றாங்க இல்லையா, அதாவது யோகிகள் வந்து அந்த தவத்தில் இருக்கிற டைம்ல அவங்க வந்து பரமாத்மா மேல இது பண்ணும்போது அவர் தியானம் பண்ணும்போது அந்த கட்டை விரலுடைய சைஸ்ல அந்த 400 பரமாத்மாவை வந்து அவங்க தியானிக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம மாதாஜி கேட்கிற கேள்வி டைரக்டா வந்து சொல்லணும்னா, பரமாத்மா வந்து சைஸ் நம்ம வந்து we cannot measure first. He can be present in any way at any point in any form. ஓகே மாதாஜி. ஓகே பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. ஆனா வந்து அவரும் வந்து ஹார்ட்ல தான் இருக்காரு. ஆமா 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 ஆமா. தட் இஸ் அந்த 2 கிளி நம்ம பார்த்தோம் இல்லையா, காமிக்கிறேன் நான். பார்த்தோம் இல்லையா, அந்த 2 பேர்ட்ஸ் பார்த்தோம்ல, இந்த மாதிரி.
இந்த ஹார்ட்னு சொல்றது நம்ம இந்த மரம் வச்சுக்கோங்க, இந்த பழம் எல்லாம் இருக்கு, இதுதான் நம்மளோட டிசையர்ஸ், இது ஒவ்வொரு ஆசைகள் இதெல்லாம் அது. ஸோ 2 கிளி இருக்கு. ஸோ இந்த கிளி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது, இந்த பழங்களை உண்டு கொண்டே இருக்கிறது. அப்படின்னு என்ன, நம்மளுடைய சென்ஸ் டிசையர்ஸ் எல்லாம் இந்த கிளி, தட் இஸ் நம்மளுடைய ஜீவாத்மா வந்து இதெல்லாம் வந்து ஆசைப்பட்டு அதை அடைய முற்படுகிறது. இது பரமாத்மா வந்து என்ன பண்றாரு, இது கவனிக்கிறார், இதை பார்க்கிறார். இந்த இந்த கிளி இப்படி எல்லாம் வந்து இந்த பழத்தை மட்டும் சாப்பிடுறதுல வந்து குறிக்கோளா இருக்கிறத தவிர வேற எதுவும் யோசிக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி அது கவனிச்சுட்டு இருக்காரு அவர். ஸோ இதுதான் வந்து அந்த நம்ம மனதில் நிறுத்தி வைக்க வேண்டிய அந்த பிக்சர் விஷுவல். ஸோ வி ஆர் லைக் அவர் ஜீவாத்மா இஸ் லைக் திஸ் ஆல்வேஸ். நம்ம வந்து இந்த பழம் தின்றது, தட் இஸ் இந்த நம்மளுடைய ஏதாச்சும் ஒரு இச்சையை தணிக்கிறதுக்கு கூடிய நினைவில் தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆனா வந்து இந்த கிளியானது வந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறது, இந்த பக்கம் திரும்புமா, இதை எப்போ வந்து இந்த மாதிரி இதை தின்னு கொண்டிருக்கும் போது என்னன்னா வேற எதுவுமே யோசிக்கிறது இல்லை இந்த கிளி, இல்லையா? ஸோ அதனாலதான் வந்து இந்த கிளி வந்து இதை பார்த்து எப்போ வந்து இதை முடிச்சு இந்த பக்கம் பார்க்க போகுது, அப்பதான் நமக்கு இந்த பழம் இந்த இதுல விட்டுட்டு வேற ஹையர் இதுல இருந்து எப்போ போகலாம் அப்படின்ட்டு இந்த கிளி வந்து அது மனசுல நினைத்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த மாதிரி. ஸோ வி ஆர் லைக் திஸ் கிளி, திஸ் பேர்ட் who is always eating the fruits. மனசுல அதை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ இதை ஜீவாத்மா பணம் சம்பாதிக்கணும், இல்லை வந்து வீடு கட்டணும், இல்லை வந்து நான் பெரிய எனக்கு இந்த பவர் வேணும், இந்த பவர் வேணும், அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறது இருக்கு. ஓகே. ஸோ எப்பவும் வந்து நம்ம இந்த உயிர்வாழிகள், தட் இஸ் இந்த நம்ம ஜட உலகத்துல வந்து ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் உருவாகும் பொழுது அங்க ஜீவாத்மாவிற்கு கூட வந்து இந்த பரமாத்மாவும் இருக்காரு. நம்ம வந்து நம்ம எல்லாம் எப்படி ஃபீல் பண்ணலாம்னா பரமாத்மாவோட பிரசன்ஸை, இப்போ நம்ம வந்து சில காரியங்கள் செய்யும் போது நம்ம மனதுல அது செய்யறது தப்புன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது செய்தால் என்ன மாதிரியான பாதிப்பு வரும்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், சிலவங்க பண்ணுவோம், சிலவங்க வந்து அது கேட்பாங்க, அந்த சொல்றாங்க இல்லையா, அந்த நம்ம கைடன்ஸ் வருது இல்லையா இன்டர்னல்ல இருந்து, சிலவங்க அதை கேட்பாங்க. நிறைய பேர் வந்து அதை கேட்காம அவர்களுக்கு தோன்றியதை செய்து கொண்டிருப்பார்கள். ஸோ தட் இஸ் த பிரசன்ஸ் ஆஃப் பரமாத்மா. அதே மாதிரி தான் வந்து நமக்கு சம்டைம்ஸ் வந்து ஒரு இன்ட்யூஷன் வரும், அது எப்படியா அது போயிருந்தேன்னா நடந்திருக்கணும், அப்படியே நல்லவில் போகல, என்னமோ எனக்கு தோணுச்சு அந்த டைம்ல அப்படின்னு சொல்றோம் இல்லையா. தட் இஸ் த கைடன்ஸ் தட் யூ ரிசீவ் ஃப்ரம் த பரமாத்மா. பிகாஸ் பரமாத்மா வந்து அப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி த லார்ட் ஹி வாண்ட்ஸ் டு ப்ரொடெக்ட் ஹிஸ் சில்ட்ரன், ஹி வாண்ட்ஸ் டு ப்ரொடெக்ட். அந்த மாதிரி இந்த இருக்கிற எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் வந்து ப்ரொடெக்ஷன் வந்து கடவுள் கொடுக்குறார். ஆனா வந்து அவர் வந்து அவருடைய என்ன, he wants everybody to come back to the spiritual world. ஆனால் இந்த ஜீவாத்மா என்பது இந்த இது வந்து என்ன சொல்றேன்னா லார்டிங் இட் ஓவர் நேச்சர் அப்படின்னு சொல்றோம். லார்டிங் இட் ஓவர் நேச்சர் அப்படின்னா என்னன்னா, நான் தான் அதிபதி, நான் எனக்கு வந்து இதுல எல்லாம் வந்து எல்லாம் சுவைக்கணும், நான் தான் எல்லாம் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பு ஜீவாத்மாக்கு வருது. அதனாலதான் நம்ம இங்க பிறந்திருக்கோமே. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணருக்கு இந்த 6 வகையான ஒப்புலன்சஸ் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த அதனால வந்து கிருஷ்ணர் மாதிரி இருக்கணும், இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிக்கும் போதுதான் கிருஷ்ணன் நம்மளுக்கு பூமிக்கு இந்த பௌதிக உலகத்துக்கு அனுப்புறாரு நம்மள. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்றோம், நம்மளோட உண்மையான நிலையை மறந்து பௌதிக ஆசைகளுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டு நம்ம வந்து தான் வந்து கடவுளோட பெரியாள்னு சொல்லி ஆதிக்கம் செலுத்த பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் கட்டுண்டு நம்ம என்ன வரோம், இந்த பிறப்பிறப்பு என்ற அந்த சைக்கிள்ல மாட்டிட்டு இருக்க. அதுல இருந்து விடுபடணும்னா என்னன்னா, we will have to surrender to Krishna, have எல்லாம் எது பண்ணாலும் கிருஷ்ணருக்கு வேண்டி பண்ணி, so we will have to get qualified to reach the spiritual world. அதான் நம்ம இப்போ எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து பாருங்க, இப்போ நம்ம இத்தனை பேர் இருக்கோம் பார்த்தீங்கன்னா, 16 பேர் இருக்கோம்னா நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த டைம்ல வேற ஏதாச்சும் ஒரு இதுல இருப்பாங்க. ஆனா 16 பேர் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பகவத்கீதை படிக்கணும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம we are coming to it. So the difference is that. Okay, so இது மனசுல எப்பவும் வச்சிருங்க நீங்க. Any other doubts? Thank you, Prabhu. Thank you, Prabhu. Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து போன வாரம் இது வரைக்கும் 2.36 வரைக்கும் பார்த்தோம். அர்ஜுனர் என்ன என்ன சொல்றாரு கிருஷ்ணர்னா, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உன் திறமையை நிந்திப்பர், அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும் அப்படின்ட்டு கிருஷ்ணர் கேட்கிறாரு. என்ன அந்த அன்பில்லாத வார்த்தை அப்படின்னா, தட் இஸ் அவர் அர்ஜுனர் இது வந்து நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்ட்டு அவர் அப்படி நினைத்து போர் பண்ணாம இருந்தா, இப்போ துரியோதனா இருக்கட்டும், இல்லை அவருடைய பீஷ்மரா இருக்கட்டும், இல்லை அவருடைய குருக்களா இருக்கட்டும், அவரை அர்ஜுனன் ஓ வெரி குட் அர்ஜுனா, நீ சண்டை போடாம எங்களெல்லாம் நீ காப்பாத்துன, சரி நீ வா அப்படின்ட்டு சொல்ல போறாங்க? கண்டிப்பா அது சொல்ல மாட்டாங்க. என்ன ஓ அர்ஜுன் வந்து மகா இது போர் வீரர் இல்லையா, எல்லார் எதிரிகளை எல்லாம் வந்து அடக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இருக்கிற ஆள், எல்லா விதமான ஆயுதங்கள் இருக்கு, எல்லாம் இருந்துட்டு கூட போர் புரியாம கோழை மாதிரி போறாரு அவரு அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஸோ அதனால வந்து உன் திறமையை நிந்திப்பார், அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேற என்ன இருக்க முடியும்? ஒரு போர் வீரனுக்கு வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து அவன் கோழைன்னு சொல்லிட்டு அதை விட எதுவும் தாங்க முடியாது. ஸோ அப்படின்ட்டு ஒரு கிருஷ்ணர் வந்து அவருக்கு சொல்றாரு. ஸோ இப்போ நம்ம 2.37 பார்க்கலாம். யார் படிக்கிறீங்க? இந்த ஸ்லோகம் படிங்க, தமிழ்ல இந்த டிரான்ஸ்லேஷன். ஹரே கிருஷ்ண குருஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. கதோ வா பிராப்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போஷஸ்யே மஹீம் தஸ்மாத் உத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிஷய. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? கிருஷ்ணன் சொல்றாரு குந்தியின் மகனே. ஏன் அப்படி குந்தியின் மகனே அப்படின்னு சொல்றாரு? அர்ஜுனான்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? ஸோ குந்தியின் மகனே அப்படின்னு சொல்லும்போது அவருடைய பாரம்பரியம் இல்ல, ஒருத்தர் சொல்லுங்க பரம்பரை பார்ப்பா. நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி வாங்கினா கூட அது பரம்பரை பார்த்து வாங்குறாங்க இல்லையா? வாட் இஸ் இட்ஸ் பெடிகிரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பரம்பரையை காமிக்கிறாரு. அர்ஜுனா, உன்னுடைய எவ்வளவு பெரிய பரம்பரை, குந்தியின் மகன் நீ. அப்படி குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் உலகினை அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. ஸோ இதுல வந்து போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால சொர்க்கத்தை அடையலாம்? போர்க்களத்தில் ஒருவர் மாண்டால் எப்படி அவர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் தெரியுமா? யார சொல்ல முடியுமா? அந்த குருஷேத்திரம் போர்க்களம் தர்மத்துக்காக. ஓகே, கரெக்ட். அது கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்காம தன்னோட கடமையை மட்டும் செய்யறதுனால சொர்க்கத்தை படையலாம் அப்படின்னு. கரெக்ட், பெர்ஃபெக்ட் ஆன்சர். எப்படின்னா நம்ம கடமையை செய்யும் பொழுது அதனால் ஏற்படுற விளைவுகள் வந்து கிருஷ்ணருக்கு இல்லையா, நம்ம கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால கிருஷ்ணரை நினைத்து கொண்டு நம்மளுடைய கடமையை செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா நமக்கு சொர்க்கம் கண்டிப்பாக நிச்சயம். அது வில் கோ ஃபார் டு a higher planet அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, வெற்றி பெற்றால் இவ்வுலகத்தை அனுபவிக்கலாம். ஜெயிச்சுட்ட என்ன, உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு கிடைத்திருக்கு, ஸோ அதை அனுபவி. அதனால உறுதியாக எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னா உன் கடமையை செய்வாயாக அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்றாரு அவர் இல்லையா? தட் இஸ் ஆத்மாவுக்கு இறப்பு கிடையாது, அதை வெட்ட முடியாது, தண்ணீரால் ட்ரவுன் பண்ண முடியாது, நெருப்பினால் அதை எரிக்க முடியாது இல்லையா? இதெல்லாம் பார்த்தோம். எந்த ஆயுதத்தினாலும் அதை ஒன்றும் செய்ய முடியாது, அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த ஆத்மாக்கு வந்து இது கிடையாது, எண்டு கிடையாது. ஸோ அது வந்து என்ன ஆகும்? கர்மத்திற்கு ஏற்ப அவருடைய இச்சைக்கு ஏற்ப இன்னொரு உடலை தான் எடுக்க போகுது.
இல்லை அதெல்லாம் கிருஷ்ணன் உணர்வோடு இருந்தா கோ பேக் டு ஸ்பிரிச்சுவல் ஸ்கை, கிருஷ்ணரை சென்றடைவாய். அப்படி இருக்கும் பொழுது உறுதியுடன் எழுதும் கடமையை செய் அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகே, 2.38 வாசிங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. சுக துக்கே சமே கிருத்வா லாபா லாபௌ ஜய ஜயௌ ததோ யுத்தாய யுஜ்ஜஸ்வ நைவம் இன்ப துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதாதல் போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ விளைகளை அடைய மாட்டாய். ஸோ கிருஷ்ணர் டைரக்ஷன் கொடுக்கிறார். என்ன டைரக்ஷன்? போர் புரிவாயாக அப்படின்றார். உன் கடமையை செய். உன்னுடைய கடமை, ஒரு சத்திரியனுடைய கடமை என்ன? போர் புரிய வேண்டும். நீ எதற்காக போர்? நீ ஏதோ இது அதர்மத்துக்காக போர் புரிய, தர்மத்துக்காக தானே போர் புரிகிற. ஸோ உன்னுடைய கடமையை செய் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம கடமையை செய்யும் பொழுது நம்ம இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வி இதெல்லாம் நம்ம மனதில் போட்டாலே நான் கடமையை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா இது இந்த சிச்சுவேஷன் எல்லாம் இட் வில் பி டேக்கன் கேர் ஆஃப். இது நம்மளோட ப்ராக்டிக்கலா நம்மளுடைய லைஃப்ல ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? கடமையை செய், இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் சொல்லுங்க. பசங்க எல்லாம் வளர்க்குறோம், அவங்கள்ட்ட நம்ம எதுவும் எதிர்பார்க்கறது இல்லை. வெரி குட் ஆன்சர், வெரி குட் ஆன்சர். நம்ம கடமை என்ன? ஆஸ் அ பேரண்ட் பசங்களை நம்ம வளர்த்து, ஸோ அவங்க கிட்ட நம்ம எதாச்சும் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா எதிர்பார்த்தால் என்ன அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம ஏதோ எதிர்பார்த்து செய்யற மாதிரி போடும். ஆனா நம்ம கடமையை செய்யும் பொழுது, ஸோ கடமை எப்படி? வெரி குட் பாயிண்ட் மாதாஜி இந்த எக்ஸாம்பிள் சொன்னது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைய வளர்த்தணும் அப்படின்னா குழந்தை வளர்கிற பருவத்துல எல்லாரும் பிஸி அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம்? யார்கிட்டச்சும் ஒரு மெய்டு வச்சுட்டு அவங்ககிட்ட குழந்தை அவங்ககிட்ட தான் நிறைய டைம் இருக்குது இல்லையா? இல்ல சும்மா ஒரு பிளே ஸ்கூல்னோ இல்லை அப்படின்னு அவங்கள வீட்டுல இருந்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை இப்போ எல்லாம் வெளியே நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை தட் இஸ் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுடைய அந்த அஃபினிட்டி எல்லாம் கம்மியாகுது. இந்த காலத்துல அது நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிலவங்க நல்லா, சில சிச்சுவேஷன் நல்லா இருக்கும். ஆனா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் வளர்ற டைம்ல அந்த ஃபேமிலியோட இருக்கிற அட்டாச்மெண்ட் கம்மியா இருக்கு. ஏன்னா அவங்களும் குழந்தைங்க வளர்ற டைம்ல நம்மளை பார்த்து தான், பேரண்ட்ஸை பார்த்து தான் அவர்களுடைய ஹேபிட்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிறது இல்லையா? ஃபர்ஸ்ட் டீச்சர் யாருன்னு பார்த்தா பேரண்ட்ஸ் தான். ஸோ அந்த பேரண்ட்ஸை பார்த்து வளரும்போது பேரண்ட்ஸ் ரோல் மாடல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, டெஃபினட்டா அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கேப் வந்துடும். அதே மாதிரி அவங்களுடைய சேர்க்கை எங்க இருக்கோ அந்த சேர்க்கை இந்த குரூப்போடைய ஹேபிட்ஸ் தான் அவங்களுக்கு வரும். இப்போ நாளைக்கு கொஞ்சம் வளர்ற டைம்ல இப்படி சொன்ன பேச்சு கேட்கல, இல்லை அது அவங்க இந்த மாதிரி ஆயிருக்கும் இருக்குன்னு சொன்னா அதுக்கு மெயின் ரீசன் பார்த்தா பேரண்ட்ஸ் தான் தவிர அது குழந்தை கிடையாது. பிகாஸ் வி ஆர் நாட் ஸ்பெண்டிங் சஃபிஷியன்ட் டைம் வித் த சைல்டு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னன்னா நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தது, ஃபேமிலி அந்த அஃபெக்ஷன் கொடுத்தது. இப்போ வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க எல்லாம். ஆனால் இப்போ நிறைய நியூக்ளியர் ஃபேமிலிஸ் இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வேலைக்கு போறாங்க. ஆனா என்ன நடக்குதுன்னா குடும்பத்துல குழந்தை இன்னொருத்தர்கிட்ட டைம் போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சேலஞ்சஸ் வந்துடுது. குழந்தைய சின்ன வயசுல இருந்தே நல்ல வழியில் அவர்களுக்கு நம்ம இது காமிக்கல, கைடு பண்ணல வச்சுக்கோங்க. அப்புறம் குழந்தை வேற வழியில போயிட்டா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றது சரியில்லை. அப்படின்போது நம்மளுடைய கடமையை நாம் செய்ய தவறுகிறோம்.
அதே மாதிரி தான் முன்னெல்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, இல்லை வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஈவினிங்னு சொன்னா அந்த 6 மணி 7 மணினா 6 மணிக்கு என்னன்னா கண்டிப்பா விளக்கேற்றி இல்லையா ஏதாச்சும் ஸ்தோத்திரம் எல்லாரும் வந்து படிப்பாங்க எல்லாரும் இல்லையா. அதெல்லாம் பார்த்தா குழந்தைங்கள்லாம் வளருது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு எல்லாரும் படிக்கிறவங்களாம் படிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு எல்லாரும் ஒரு 7 8 மணி 9 மணிக்குள்ள எல்லாரும் படுத்து அந்த மாதிரி எல்லாம் இருந்தது வாழ்க்கை. அதே மாதிரி காலைல பார்த்தீங்கன்னா குளிக்காம வந்து பெண்கள் அந்த இதுக்கே போக மாட்டாங்க, கிச்சனுக்கே போக மாட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் இருந்தது நம்ம இதுல. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீட்டில் அந்த மாதிரி நடக்குதுன்னு பார்த்தா இட்ஸ் அ பிக் கொஸ்டின் மார்க். ஏன்னா இப்போ கேட்கும்போது சொல்லுவாங்க இப்போ வந்து இட்ஸ் நாட் கன்வீனியன்ட் ப்ராக்டிக்கல் இல்லைன்ட்டு. வேணும் என்றால் இட் இஸ் பாசிபிள். ஐ ஹவ் சீன் மெனி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய கம்பெனிஸ் HCL இன்ஃபோசிஸ் மாதிரி இருக்கிற கம்பெனிலேயே சீனியர் பொசிஷன்ல இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து 2-3 இயர்ஸ் அவங்க வேலை வேணான்னு வச்சு குழந்தை வளர்ற வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் வர வரைக்கும் வேலை வேணான்னு வச்சு குழந்தை வந்து அந்த லெவல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ரீஜாயின் பண்ணாங்க, இல்லை வேற வேலைக்கு போயிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ அவங்க வந்து கிவன் கேர் டு த சில்ட்ரன். ஸோ இந்த காலத்துல முடியாதுன்னு சொன்னா அதெல்லாம் சொல்லியேன்னு எக்ஸ்கியூஸ். அது தே ஆர் நாட் சீன் தட் ஆப்ஷன்ஸ். ஸோ நம்மளுடைய கடமையை செய்யும் போது கரெக்டா செய்யணும், செவ்வன செய்யணும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் போறோம், ஆஃபீஸ்ல வந்து நமக்கு ஒரு கிளர்க் வேலையா இருக்கட்டுமே, அந்த கொடுத்த வேலையை அந்த 8 மணி நேரத்துல வந்து பக்காவா செய்து எந்த விதமான ஒரு தவறு இல்லாமையோ கெட்ட எண்ணம் இல்லாமையோ நம்ம செய்தோம்னா அது நம்ம கிருஷ்ணனுக்கு செய்யற வேலை தான். கிருஷ்ணரை மனதில் வைத்து வழி தவறாமல் தட் இஸ் முறையாக செய்து நம்ம செஞ்சோம்னா தட் இஸ் இட். அந்த டைம்ல வந்து துன்பம் பார்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை அந்த டைமுக்குள்ள கரெக்டா நம்ம செய்யறோம். நம்ம அதனுடைய பலன் வந்து நம்ம செய்யக்கூடிய பலன் என்னன்னா நம்ம கையில கிடையாது. நம்ம கரெக்டா செய்துட்டோம்னா நம்ம கையில இருந்தது கிருஷ்ணன் வேலை அந்த பலன் அந்த ரிசல்ட் கோஸ் டு ஹிம். ஆனா இதை விட்டு நான் மேனிப்புலேட் பண்ண கிளர்க் ஆனா வந்து ஓகே நான் வந்து இந்த ஃபைலை வந்து அங்கே மேலதிகாரி டேபிளில் வச்சதான் வந்து அவங்களுக்கு இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து லஞ்சம் வாங்கினேன் வச்சுக்கோங்க, தவறு. அதை விட பெரிய தவறு எதுவும் கிடையாது. சீன்ஃபுல் ரியாக்ஷன் நிறைய இந்த மாதிரிலாம் நடக்குது. இல்லை வந்து அவன் நிக்கிட்டு எனக்கு சலாம் சரியா போடல அவன் நிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய நடக்குது இப்போ இல்லையா. அதெல்லாம் வந்து தப்பு. அதனால தான் சொல்லுங்க இன்பம் துன்பம், நம்மளுடைய இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் பார்க்கக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய வேலையை செவ்வன செய்யணும். நம்ம அது வந்து ஆஃபீஸ்ல ஆனாலும் சரி, இல்லை வீட்டில் ஆனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அது நம்ம கரெக்டாக செய்தோம்னா நம்ம வந்து அது பாவச்செயலாக வராது. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய வேலை எடுக்கும்போது நம்ம இன்னொன்று மனசுல நல்லா வச்சிருக்கணும். இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இருக்கு இல்லையா. தட் இஸ் என்ன, மீட் ஈட்டிங் கூடாது அப்படின்னு என்ன, ஸ்லாட்டர் ஹவுஸ் இல்லையா, கறி வெட்டுற அந்த மாதிரி இருக்கிற கடையில் வேலை செய்யக்கூடாது. அப்புறம் அதே மாதிரி நோ இது என்ன சொல்ற இன்டாக்சிகேஷன். ஸோ இந்த மாதிரி ஓவர் செல்லிங் ஆல்கஹால் இல்லை ஆல்கஹால் கொடுக்குற மாதிரி இருக்க அந்த இதெல்லாம் வி ஷுட் அவாய்ட், வி ஷுட் நாட் டூ இட். அதே ஏன்னா அது செய்யும்போது நம்மளும் அதுக்கு ஒரு உடந்தையா இருக்கிறோம். ஸோ அந்த பாவச்செயல் நம்மளுக்கு வந்து சேரும் இல்லையா. அப்புறம் அதே மாதிரி தான் நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், தட் இஸ் அந்த மாதிரி இருக்கிற காரியங்கள் எதுவும் நம்ம பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வந்து இருக்கிற அந்த சிச்சுவேஷன் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம பார்க்குறோம் நிறைய கம்பெனிஸ்ல லேட்டிவ் இதெல்லாம் தேர்ட் ஷிஃப்ட் இந்த மாதிரி நிறைய எல்லாம் கேள்விப்படுறோம். ஏன்னா வந்து அவர்கள் வந்து இந்த அவங்க கடைப்பிடிக்க மாட்டேங்கிறாங்க. தப்பு அப்படின்னு மனசு தோண மாட்டேங்குது. ஸோ அப்படி என்ன தவறுதலை இழைக்கிறார்கள். அப்புறம் அதே மாதிரி நோ கேம்பிளிங், இந்த மாதிரி ஸ்பெக்குலேஷன் இந்த மாதிரிலாம் போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வேலை செய்யக்கூடாது. அது இல்லாமல் நம்ம வந்து ப்ராப்பராக தட் இஸ் தர்மத்துக்கு உட்பட்டுள்ள வேலையை நம்ம செய்யலாம். அது மாதிரி வேலைகள் செய்தால் நம்ம வந்து பாவச்செயலாக இருக்காதது அப்படின்ட்டு இந்த இதுல இருந்து நமக்கு கிளியரா தெரியுது, மெசேஜ் கிடைக்குது நமக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி நீங்க சொல்ற எல்லாமே ஓகே. ஆனா ஸ்லாண்ட் ஹவுஸ்ல ஒர்க் பண்றது இப்ப அதுவும் தானே ஒரு டைட்டில் சொல்றாங்க பிரபுஜி. வேதத்துல வந்து வேதம் படிச்ச அந்தணர்கள் மாமிசம் ஒண்ண கூட சொல்றாங்க. ஆனா நார்மல் பர்சன் சாப்பிடலாம் தானே சொல்றாங்க பிரபுஜி. அப்போ அவங்க வேலை செய்யறவங்க அவங்க நல்லவங்களா கூட தான் இருக்கலாம், அவங்களுக்கு வேற வேற கிடைக்காதனால அங்க போய் ஒர்க் பண்ணலாம்.
நம்ம இல்லீகல் கான்டாக்ட், அது ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டனால அவங்களுக்கு மயங்கிருது. அப்புறம் கேம்பிளிங் அதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப ஆனா ஆனா வந்து மீட் வந்து சாப்பிடுறது 100% தப்புன்னு சொல்ல முடியாது. இட் இஸ் என்னன்னா எப்படி நான் சொல்றது, இட்ஸ் குட் கொஸ்டின். ஓகே, இப்போ வந்து மீட் வந்து எதனால சாப்பிடுறாங்க? அது ஒரு ஒரு டயட் தானே பிரபுஜி. இப்ப எல்லாம் அது அது வந்து அதுல அது நிறைய புரோட்டீன் இருக்குன்றாங்க. என் பையனை ஒத்துக்கவே மாட்டான். இப்போ பாத்தீங்கன்னா மாதாஜி, இப்போ இதாவே சொல்றேன், சயின்டிபிக்காவே சொல்றேன். இப்போ நம்ம இந்த மீட் ஈட்டிங் அனிமல்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்து லயன், டைகர், இது விச்எவர் இஸ் கார்னிவோர் சொல்றோம் இல்லையா நம்ம, அந்த மீட் ஈட்டிங் அந்த மாதிரி அனிமலுடைய கான்ஸ்டிடியூஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த டீத் இருக்கு இல்லையா, மோலார் டீத் பெருசா இருக்கும், கேனைன் டீத் எல்லாம் பெருசா இல்லை, தே வில் டேர் த ஃப்ளஷ். ஓகே, இந்த வெஜிடேரியன் இருக்கிற தட் இஸ் டயட் இருக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த அனிமல்ஸ்க்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா that it will be a shorter canine. So it is a simple thing, by nature itself it has been like that. நமக்கு ரெக்கமெண்டட் என்னன்னா கிரெயின்ஸ். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம வந்து இந்த கிரெயின்ஸ்ல கிடைக்காதது வந்து எதுவும் வந்து மீட்ல மட்டும் கிடைக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வந்து இப்போ வந்து நிறைய சொல்றாங்க, ஓகே வந்து என்கிட்ட கூட சொன்னாங்க, ஓ யூ ஹேவ் டு டேக் லாட் ஆஃப் ப்ரோட்டீன், யூ ஹேவ் டு டேக் எக் எவ்ரி டே, யூ ஹேவ் டு டேக் ஃபிஷ் எவ்ரி டே அப்படின்ட்டு. அப்போ நான் தான் கேட்டேன், அப்படின்னா வந்து ஸோ பீப்புள் ஹூ ஹவ் பீன் வெஜிடேரியன்ஸ் ஆல் த்ரூ, ஸோ அவங்க வந்து தே டோன்ட் ஈட் மீட், தே டோன்ட், ஸோ ஆர் தே ஹேவிங் எனி பர்டிகுலர் சிம்டம்ஸ் டிஃப்ரெண்ட் டு அதர்ஸ் அப்படின்னு. அப்படின்னா எல்லா இந்த வெஜிடேரியன் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து தே ஷுட் ஆல் ஹேவ் டிசாஸ்ட்ரஸ் ஹெல்த் இல்லை. இது எப்படின்னா மாதாஜி, இட் இஸ் ஆல் டுடே எல்லாம் வந்து கமர்ஷியலைசேஷன்ல இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாம் கமர்ஷியலைசேஷன் டு செல் ஆர் அதர் டு ப்ரொபகேட் ஆர் ப்ரொமோட் சர்டன் திங்ஸ் வந்து பீப்புள் ஆர் என்ன சொல்றது ப்ரொபகேட்டிங் ஆல் தீஸ் சார்ட் ஆஃப் திங். எஸ், அனிமல் ப்ரோட்டீன் வந்து ஈஸியா பாடிக்குள்ள போடணும்னா யூ ஹேவ் டு டேக் நான்வெஜ் டிஷ் அப்படின்னு சொல்றாங்க ஹெல்த் அப்படின்ட்டு. ஓகே, இஸ் தேர் வெஜிடேரியன் ஆப்ஷன், how you have to do, அது நம்ம பார்க்கணும். So it is not a must that you have to take non-veg diet. In fact, I used to take non-veg before. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு I am not taking. The main reason is this. எனக்கு இப்போ எனக்கு அவாய்ட் பண்ணணும்னு தோணுது பிரபுஜி. ஆனா நான் என்ன சொசைட்டியே நான் அப்படி என்னால மாத்த முடியாதுல்ல பிரபுஜி. என் பசங்களுக்குமே அப்படி கண்ட்ரோல் பண்ண நாங்க மாறிக்கலாம், எனக்கு பிடிக்கல. ஆனா நீங்க சொல்ற மாதிரி இது பாவச்செயல் நான் போய் சொல்ல முடியாது இல்ல பிரபுஜி, என் ஹஸ்பண்டையோ பசங்கத்தையோ இது ஒரு பாவச்செயல் வீட்டு சாப்பிடக்கூடாது அப்படி சொல்ல முடியல. அவங்களுக்கு வந்து அதனாலதான் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க நம்ம இப்போ எடுத்த உடனே அவங்க கிட்ட வந்து பாவச்செயல் இதெல்லாம் சொல்லும்போது அவங்க என்னன்னா அதே மாதிரி ஈவெண்ட்ஸ் திடீர்னு வந்து இதெல்லாம் பேசுறாமா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. வேணாம். ஸோ இட் கேனாட் பி வெரி பிளண்ட்லி டோல்ட் வெரி கிளியர்லி. ஆனா நம்ம அதனாலதான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, இஃப் தே கேன் ஸ்டார்ட் லிசனிங் டு அவர் ரீடிங் அவர் ஸ்கிரிப்சர்ஸ், பகவத்கீதா கிளாஸ் அட்டெண்ட் பண்ண சொல்லுங்க நீங்க அவங்ககிட்ட. அது முதல்ல எல்லாம் வந்து அவங்க நோன் தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமான்னு. ஆனா வந்து இது என்ன ஜஸ்ட் லைக் ஸ்டோரி, ஜஸ்ட் கம் அண்ட் see what it is அப்படின்ட்டு நீங்க வந்து பண்ணும்போது இட் மே சேஞ்ச். ஆர் சம்டைம்ஸ் வந்து வீட்டில் வந்து நம்ம வேணாம் இப்போ வந்து கேட்பாங்க, திடீர்னு கேட்பாங்க, கலாட்டா பண்ற மாதிரி கூட கேட்பாங்க, உங்களுக்கு என்ன கிடைச்சது இல்லாதனால அப்படின்னு சொல்லும்போது நம்ம we have to answer it very seriously with strong background. அதனாலதான் வந்து நம்ம டிவோட்டியா இருக்கும்போது நம்ம வெரி கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா எல்லாரும் எப்படி பாக்குறாங்க, உன்னிப்பா கவனிக்கிறாங்க, இவங்க டிவோட்டின்னு சொல்றாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னு சொல்றாங்க, ஆனா அவங்க நடத்த எப்படி இருக்கு அப்படின்னு கவனிப்பாங்க. கலாட்டா கேலி பண்ணுவாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும்போது கோவம் வந்து வச்சுக்கோங்க, நீ கிருஷ்ணா கான்சியஸ் சொல்ற, உனக்கு எப்படி கோவம் வரலாம்? கண்டிப்பா கேட்பாங்க. நீ வைரியார் எங்க வீட்டிலே கேட்டிருக்க இவங்க கோவம். ஸோ அதனால இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வந்து we have to manage. இல்ல அந்த ப்ரொடெக்ஷன் கிடைக்குது பிரபுஜி, என்னால உணர முடியுது. அது அந்த மாதிரி நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு, எனக்கு அது எதுவும் தப்பாகல. ஆனா வந்து நான் ஸ்லாக்டாஸ் ஒர்க் பண்ற ஒரு பர்சன் எனக்கு எங்க பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காரு, ரொம்ப நல்லவரு. அவரோட போர் அதனால அவர் வந்து எக்ஸ்ட்ராவா சண்டேல போய் ஒர்க் பண்றாரு. 2 பாப்பா இருக்காங்க. அவரை வந்து அவரு தப்பா சொல்ல
இல்ல அவர் வந்து என்ன பண்ணணும்னா உடனே அவரால் போக முடியாது. கண்டிப்பா வந்து உடனே அடுத்த நாளைக்கு அது இம்மீடியட்டா யூ கேனாட் கெட் another ஜாப். பட் யூ ஷுட் ட்ரை டு கெட் another ஜாப் as early as possible. இது அந்த அளவுக்கு We ஒரு can recommend. ரொம்ப ஒரு கஷ்டமான ஜாப் தானே பிரபுஜி. அது அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ற அளவுக்கு அது ஸ்லாட்டர் ஹவுஸ் போக கூடாதுன்னு 100% உண்மையா பிரபுஜி. கண்டிப்பா. பிகாஸ் என்னன்னா நம்ம வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ் என்ன நடக்குது, we are killing animals. இது இப்போ ஜஸ்ட் இமேஜின் பண்ண பாருங்க, நினைச்சு பாருங்க. அங்க எல்லாம் வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்ல வந்து லெட் இட் பி எனி சிக்கனா இருக்கட்டும், இல்ல வந்து கோட்டா இருக்கட்டும், இல்ல வந்து லெட் பி எனி அதர் அனிமல். இதே மனுஷன் இருந்தா கேன் வி கோ அண்ட் ஸ்லாட்டர்? என்ன நினைப்போம் நம்ம? நம்ம இந்த ஹாலோகாஸ்ட் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, வந்து இப்போ வார்ல போய் இத்தனை பேரை ஒன்னா இதெல்லாம் பண்றாங்க. டு வி அக்செப்ட் இட்? வி கேன்ட் அக்செப்ட் இட்ல. சேம் திங். ஸோ அப்படி நடக்கும்போது இட்ஸ் ஆல் வி ஹேவ் டு திங்க், வி ஹேவ் டு எம்பத்தைஸ் வித் தட். வி ஆர் க்ரோயிங் சர்டன் திங்ஸ் டு கில். அதுனா தட் இஸ் டெஃபினெட்லி நாட் அக்செப்டபிள். நோ ரிலீஜன் அக்செப்ட்ஸ் இட். ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க இது ஒரு குற்றம், இது வந்து நம்ம இது அப்படிதான் இறைவனை படைக்கப்பட்டிருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. தட் இஸ் ராங். அதுதான் நம்ம வந்து அவங்களுக்கு தான் வாட் லுக் அட் அவர் ஆரிஜின். வி ஆர் நாட் டிசைன்ட் ஃபார் திஸ். வி ஆர் டிசைன்ட் ஓன்லி ஃபார் என்ன சொல்றது, ஃபார் கிரெயின்ஸ் ஆக்சுவலி. ஸோ தட் இஸ் ஹவு இட் ஷுட் பி. ஸோ சிலவங்களால அது முடியல அப்படின்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் தே ஹேவ் டு சேஞ்ச். This is the way it should be done. So வந்து they have to work to see how they can overcome it. அவ்வளவுதான் மத்தது. Thank you பிரபு. ஏன்னா சிலவங்க கஷ்டம். நாளைக்கு வந்து இப்போ சப்போஸ் ஒரு ஆல்கஹால் கம்பெனிக்கு ஒர்க் பண்றாரு, கிங் ஃபிஷர்ல வந்து கோடேஸ் இந்த மாதிரி கம்பெனிக்கு ஒர்க் பண்ணும்போது பெரிய மேனேஜரா இருக்கலாம். திடீர்னு அந்த வேலையை விட்டுட்டு நான் எங்க போக முடியுமானா இமீடியட்டா டெஃபினட்டா முடியாது. பட் he can look at alternatives. அது கிருஷ்ணா நினைச்சா முடியும் நினைக்கிறேன் பிரபுஜி. கண்டிப்பா முடியும். அது அவருடைய கண்டிப்பா அது அவங்களுடைய ஜிம்ம குறையுது, அவங்க கிட்ட போறாங்கன்னா அவங்க அவங்க விட்டுட்டு வந்துருவாங்க பிரபுஜி. அதான் இப்ப என் பையன் பேசினா அவன் நாளைக்கு மாறவான். அவங்க கிருஷ்ணாவோட கான்சியஸ் உனக்கு அவரோட ஈர்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா மாறும். கண்டிப்பா எனக்கு அண்டர்ஸ்டாண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ் நாளைக்கு 2 மாசத்துக்கு சம்பளம் கொடுக்கல என்ன பண்ணுவார் அவரு? வேற சிம்பிள் as that இல்ல. So you have to look at what is. அதனால தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமான இது இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் வெற்றி தோல்வியற்ற கருதாது போருக்கு போ அப்படின்னா don't look at anything else. You have to do your duty. What type of duty? நீ என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதனால தான் நம்ம வந்து இது இன்னும் இந்த டைம்ல நான் இன்னும் எக்ஸ்பிளைன் மேட்ச் அகர்மா விகர்மா கர்மா அப்படின்னு சொல்ல 3 இருக்கு. விகர்மானா நம்ம வேதங்களில் தகாத செயல் என்று சொல்றாங்க இல்லையா, வேதங்களுக்கு உட்கொள்ளாத செயல்கள், அதெல்லாம் தான் விகர்மா. கர்மானா நமக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அகர்மானா நம்ம செய்ய வேண்டிய செயல்களை, வேதங்கள் கூறப்பட்டுள்ள செயல்களை கிருஷ்ணருக்காக அர்ப்பணித்து செய்ய வேண்டியது. அதாவது கர்மா நம்ம செய்யக்கூடிய கர்மா அந்த வேலையினை கிருஷ்ணருடன் அர்ப்பணித்து செய்யறது தான் அகர்மான்னு சொல்றது. அது நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது வில் சீ சம் அதர் டே பார்க்கலாம். ஆனா இந்த டைம்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஸோ வேணும்னு சொன்னா there is a definitely a way மத்தஜி இல்லையா? Thank you. Okay. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எனக்கு ஒரு டவுட் இருக்கு. நீங்க சொன்னீங்க புலல் சாப்பிடுறது வந்து தப்பு அந்த இது சொல்றப்ப ராமகிருஷ்ண பரமாத்மா அங்க வந்து கொடுக்கறாங்களே பிரபுஜி. சரி அதான் மாதாஜி ஒன்று சொல்றேன். எனிவே நம்ம இந்த இதுலயும் வரும். அது நம்ம இன்னைக்கு நான் எடுக்கணும்னு நினைச்ச ஸ்லோகங்களே அது வரும். எப்படின்னா நம்ம வேதங்கள்லயும் பாத்தீங்கன்னா சில இதுல சாக்ரிஃபைசஸ் இருக்கு. ஸோ தேர் அஸ்வமேத சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி சத்திரியர்கள் வந்து இந்த அவங்க இந்த இது ப்ராக்டிஸ் பண்றதுக்கு வேட்டையாடுறாங்க. அதெல்லாம் அப்போ வந்து அது புலால் விட்டுறாங்க வச்சுக்கோங்க. ஸோ இது எப்படின்னா வந்து ஒரு வேதங்கள்ல இட் இஸ் ஃபார் எவ்ரிபடி. ஓகே, ஃபர்ஸ்ட் நமக்கு வேதங்கள் யாருக்கு அப்படின்னா வேதங்கள் வந்து பக்காவா இருக்கிற பிராமணர்கள் கிட்ட மட்டும். பிராமணர்னு சொன்ன என்னன்னா ஃபர்ஸ்ட் அது டெஃபினிஷன் சொல்றேன். பிராமணர்கள்னா வேதங்களை புரிந்து கொண்டு வேதங்களை பயின்று மற்றவர்களுக்கு வேதங்களை எடுத்து உரைப்பவர்கள் தான் பிராமணர் அப்படின்னு சொல்றாங்க.
who understands the scriptures and propagates the scriptures to everybody. அதான் உண்மையான பிராமணர். அவங்க வந்து எந்த குலத்துல வேணா பிறந்திருக்கலாம், எந்த ஜாதி வேணா இருக்கலாம். ஆனா வந்து பிராமணர் சொன்னா அது ஒரு பிராமண ஃபேமிலியில பிறந்துட்டு நான் பூணூல் போட்டுட்டு நான் வந்து பிராமணன் சொல்றது அது கிடையாது. இப்ப நடக்கிறது நிறைய குடும்பத்துல அதுதான். பிராமணன் சொன்னா வந்து வேதங்களை தெரிஞ்சிருக்கணும், வேதங்கள் வழி நடக்கணும், அதே மாதிரி வேதங்களை எடுத்துரைக்கிறதுக்கும் முடியும். அதான் வந்து பக்கா வந்து ஒரு பிராமணன் சொல்றது. ஏன்னா அறிவை புகட்டுகிறவர்கள், அதுதான் வந்து பிராமணனுடைய அந்த டெஃபினிஷன் ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி சொல்லுங்க. கேரளாலயே வந்து ஒரு கோயில், ஒரு முத்தப்பன் சொல்லிட்டு தலைശ്ശേരി கிட்ட அங்கேயே வந்து நான்வெஜ் வந்து சிவனுக்கு படைக்கிறாங்க. மீன் தான் வந்து அங்க படைப்பாங்க. ஏன்னா எங்க குலதெய்வ கோயில், நானும் தலைശ്ശേരി தான், அங்க வாமன் சொல்லிட்டு அங்க எங்க குலதெய்வம் வந்து அங்க இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து ட்ரிங்க்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் தப்புன்னு சொல்றப்ப எப்படி இது பண்ணுங்க? I'll explain now. ஏன்னா அந்த இது ஸ்லோகம் வருது இதுல. எப்படின்னா வேதங்கள்ல வந்து it is for all types of people. All types of people சொல்லும்போது that is it is for Brahmanas, it is for Kshatriyas, it is for Vaisyas, it is also for Shudras. ஸோ சூத்ரா இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கடவுளை பற்றி அவ்வளோ அறிவு இருக்காது, கடவுளை பற்றிய உணர்வும் இருக்காது. அவர்கள் மனது எப்போ வந்து இந்த மெட்டீரியல் சென்சஸ் இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலையில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களையும் வந்து we have to bring them towards devotional service. அதுதான் வேதங்களுடைய இது, வேதங்களுடைய அப்ஜெக்டிவ் அதுதான். Because Veda has been given by whom? Krishna, by the Lord only. எப்படி இது இன்கார்னேஷன்ல வியாசா இல்லையா, வியாச இன்கார்னேஷன்ல வழியாக வேதங்களை நம்ம கொடுத்துருக்காரு. அதெல்லாம் படிப்போம் நம்ம, இந்த டிஃப்ரெண்ட் இன்கார்னேஷன்ஸ் அதெல்லாம் எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஸோ அந்த இருக்கும்போது ஸோ வாட் ஹேப்பன்ஸ் இஸ், நம்ம வந்து இப்போ ஒரு எப்படி எடுத்து பாருங்களேன், நம்ம வந்து ஒரு சின்ன குழந்தைகிட்ட வந்து 1+1 அப்படின்னு கேட்கும்போது அவங்க கஷ்டப்பட்டு தெரியாது கடைசியில் 1+1 2 சொல்லும்போது யூ ஆர் வெரி வெரி ஹாப்பி அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே வந்து ஒரு 5th ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் கிட்ட போய் 1+1 2 கேள்வி கேட்போமா? கிடையாது. வில் கிவ் சம் அதர் திங் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸோ டிபெண்டிங் அப்பான் த லெவல் வி வில் பி டீச்சிங் சர்டன் திங்ஸ். ஸோ அந்த சூத்ரா லெவலில் இருக்கிறவங்களையும் வரத்துக்க வேண்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தே வில் ஈட் மீட், தே வில் ஹேவ் ட்ரிங்க்ஸ் எல்லாம். ஆனா வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம என்ன சொல்றது, வித்வுட் எனி கண்ட்ரோல் பண்ணாம இருக்கிறதுக்கு what has been put in the Vedas is that under these circumstances, when you offer these sacrifices to these lords, you can eat, give meat. That is, sacrifice is possible அப்படின்னு சொல்றாங்க. So what happens? Sacrifice daily பண்ண மாட்டாங்க இல்லையா? So there will be some restrictions. So the restrictions கொண்டு வந்து they are making people to realize God. So இதே அந்த first இந்த meat eating இதெல்லாம் இருக்கு. அப்புறம் when he realizes, when he studies Vedas, when the gurus also give him the directions, என்னன்னா அடுத்தது என்ன, அது பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணணும், ஓகே நான் வந்து வேற மெனி காட்ஸ் இல்லை, மெனி காட்ஸ் நம்ம வந்து டெமி காட்ஸ் அப்படின்றோம். சுப்ரீம் பர்சனாலிட்டி காட் வந்து கிருஷ்ணா. இப்போ எப்படி ஒரு கம்பெனியில வந்து ஒரு மேனேஜிங் சிஇஓ இருக்காரு, அப்புறம் அதே மாதிரி வந்து ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர், ப்ரொடக்ஷன் மேனேஜர் அந்த மாதிரி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு டெமி காட்ஸ் இருக்காங்க. சிவா இருக்காரு, அதே மாதிரி பிரம்மா இருக்காரு, நிறைய முருகர் இருக்காரு, ஐயப்பன் இருக்காரு. so many gods who are who are destined or are appointed by the Lord to do certain activities. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அவங்கள வந்து டெமி காட்னு சொல்லுவோம். அதனால தான் none of these demigods are equal to or above Krishna. They are all below Krishna. The qualities எல்லாம் படிப்போம் நம்ம. Nectar of Instructions எல்லாம் படிக்கும் போது we'll see the qualities of the Lord, the Supreme Personality of God. எவ்வளோ சிவனுக்கு எவ்வளோ குவாலிட்டிஸ், பிரம்மாவுக்கு எவ்வளோ குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் சிவா மெடிடேட்ஸ் ஆன் சம்படி இல்லையா? Whom does he meditate on? Krishna. So that means he also accepts. அதனால தான் இந்த
யார் பெருசுன்னு சொல்லி இருக்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஒன்லி பிட்வீன் அவர் பீப்புள், ஒன்லி பீப்புள் லைக் அஸ், வி ஒன்லி திங்க் தட் ஓகே இஸ் சுப்பீரியர் இஸ் இன்ஃபீரியர் அப்படி இல்லை. when it comes to the divinity நமக்கு வந்து தெரியும் கிருஷ்ணா இஸ் சுப்ரீம். இது ஆல் யார் சொல்றா? ஸ்கிரிப்சர்ஸ். இது யாரும் நம்ம யாரும் கன்வெர்ட் பண்ணி சொல்ல, ஸ்கிரிப்சர்ஸ் ஆர் சேயிங். அண்ட் ஈவன் ஸ்கிரிப்சர்ஸ் ஆர் சேயிங் தட் ஆல் த அதர்ஸ் ஆர் டெமிகாட்ஸ் who are actually worshipping கிருஷ்ணா அப்படின்ட்டு. ஸோ அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம அதனால தான் நம்ம வந்து we don't add anything in our imagination. என்ன ஸ்கிரிப்சர் சொல்லியிருக்கோ அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம இந்த ஸ்கிரிப்சர்ஸ் படிக்காதவங்க தான் வந்து they create all this sort of disparity. So worshipping இப்போ முத்தப்பன் சொல்லி worshipping is okay, that has been the tradition, that's fine, that is fine, but then eventually when people realize அதை வந்து worship பண்ணாம அந்த இது அவங்க வந்து they will not follow that. அவங்க வந்து they will go for a higher thing. அவ்வளவுதான். ஓகே. ஸோ அதனால வந்து நம்ம நோ காட் நோ டெமி காட் யாரையும் நம்ம வந்து இழிவுபடுத்தக்கூடாது. எவ்ரி திங் இஸ் தேர் ஃபார் அ பர்பஸ். ஓகே. ஓகே, கிளியர் மாதாஜி? கிளியர். ஸோ நம்ம அடுத்தது போகலாம். இப்போ நம்ம வந்து 2.39 to 2.53 வரைக்கும் we are going into an important place. என்ன படிக்க போறோம்னா புத்தி யோகா. புத்தி யோகா என்ன? நிஷ்காம கர்மா, ஃபைட் விதவுட் எனி ரியாக்ஷன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நிஷ்காமம் அப்படின்னா விதவுட் எனி ரியாக்ஷன். என்ன ரியாக்ஷன்? என்ன? விதவுட் எனி சின்ஃபுல் ரியாக்ஷன். சின்ஃபுல் ரியாக்ஷன் மட்டும் இல்லை, இட் கேன் பி எய்தர் சின்ஃபுல் ஆர் சின்லெஸ் ரியாக்ஷன். அது எப்படி நம்ம அந்த மாதிரி பண்ண முடியும்? நம்ம ஏதாச்சும் வேலை செஞ்சு அது ரியாக்ஷன் வரும் இல்லையா? அது எப்படி நம்ம வந்து விதவுட் ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னா, when we are submitting all our work, all actions to Krishna, then we don't invite any reaction. ஏன்னா அவருக்கு வேண்டி பண்ணும்போது நமக்கு அந்த ரியாக்ஷன் வர்றது, அவருக்கு தான் அந்த ரியாக்ஷன். அதுதான் அந்த நிஷ்காம கர்மா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் பார்க்க போறோம். வெரி இம்பார்ட்டன்ட் வேர்சஸ் இருக்குது இதுல, நம்ம எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, can you just read this? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கவா? நீங்க படிங்க. அடுத்தது மாதாஜி. படிங்க ஓகே. அடுத்தது வந்து மாதாஜி படிக்கிறேன் பிரபுஜி. ஓகே, படிங்க. படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏஷா தே பீஹிதா சாங்கியே யுத்திர் யோகே த்விமாம் கிருஷ்ண புத்தியா யுக்தோ யா பார்த்த கர்ம பந்தம் பிரகாசி. சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்போது கேள். பிருதாவின் மகனே, இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்திலிருந்து நீயே உன்னை விலக்கிக் கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். என்ன சொல்றாரு? சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். இது வரைக்கும் வந்து சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவைன்னு சொல்லும்போது அனலிட்டிக்கல் ஸ்டடி. ஓகே, அனலிட்டிக்கல்னா அதை வந்து ரிசர்ச் பண்ணி இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற அறிவு. ஸோ சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிவை உனக்கு இதுவரை விளக்கினேன். பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் யோகத்தை பற்றிய அறிவை இப்பொழுது கேள். இனிமே நான் என்ன சொல்ல போறேன்னா, பலனை எதிர்பார்க்காது செய்யும் யோகத்தை பற்றி உனக்கு சொல்ல போறேன். அது என்ன யோகம்? அதுதான் புத்தி யோகம். பார்த்தோம் நம்ம. பிதாவின் மகனே, இந்த அறிவோடு செயல்பட்டால் கர்ம பந்தத்திலிருந்து நீயே உன்னை விளக்கவும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகே, சோ இதுல சாங்கிய தத்துவம்னா என்ன தெரியுமா? சாங்கிய தத்துவம்னா என்ன? யாராவது சொல்ல முடியுமா?
கபிலர் அவங்க சாங்கிய தத்துவம் நிறுவப்பட்டதுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, எந்த கபிலன்? ரெண்டு கபிலர் இருந்தாங்க. அது அது அவங்களுடைய பேரண்ட், அவங்க அவங்க கபிலர் தான் அவங்க தாய்க்கு எதிர் உரைப்பாரு. அவங்க அம்மா பேர் மறந்துட்டேன். தேவஹூதி மகன் தேவகூதி. கபிலர். அவர் வந்து சாங்கியா பிலாசபி பத்தி சொல்றாரு. ஓகே ஓகே ஓகே. ஸோ நம்ம வேதிக் டிக்ஷனரி பிரகாரம் வந்து அது என்ன சொல் நிர்குதி அப்படின்ட்டு. அதுல என்னன்னா சாங்கியா என்னன்னா இட் இஸ் டிஸ்கிரைபிங் திங்ஸ் இன் டீடைல். ஒரு ஒரு காரியத்தை பற்றி விளக்கு, தட் இஸ் டீப்பர் மீனிங் சொல்றது. அதுதான் சாங்கியம் அப்படின்றாங்க. அதோட இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா சாங்கியன்னா இஸ் a philosophy that describes the real nature. இப்போ நம்ம நெருப்பு அப்படின்னா அதோடைய தன்மை என்ன? நெருப்பு என்ன செய்யும்? சுடுதல். சுடுதல் இல்லையா? அப்பதான் நெருப்பாகும், இல்லாட்டி நெருப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி தட் இஸ் த philosophy that describes the real nature of the soul. மனிதனுக்குரிய சாங்கிய philosophy என்ன? that describes the real nature of the soul. இப்போ ரியல் நேச்சர் ஆஃப் த சோல் என்ன அப்படின்னா நம்ம வந்து we are part and parcel of the supreme personality of Godhead Krishna. நம்ம எல்லாம் அணு, அவரு விபு, அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். ஸோ அப்போ நம்மளுடைய பொசிஷன் எங்க? அவர்கிட்ட தான். எப்படி வந்து ஒரு தீ இருக்கு, தீப்பழம்பு இருக்கு, தீப்பழம்புல இருந்து நிறைய தீப்பொறி பறந்துட்டு இருக்கு வச்சுக்கோங்க. தீப்பொறி வந்து தூரமா சென்று விழுந்த என்ன ஆச்சு? உடனே அணைந்து விடும் இல்லையா? அதுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, தன்மையும் இருக்காது, அதுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் இதே தீப்பொறி அது தீப்பழம்பிலே இருந்ததுன்னு என்ன ஆகுது? அந்த தீப்பழம்பு அதே ஊர்ஜம் வந்து அந்த பொறிக்கு இருந்திருக்கும் இல்லையா? The same way, when can we get this bliss? When we can get this that is நித்திய ஆனந்தம் எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னா we can only get it when we go back to Godhead. நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல இருக்கிற வரைக்கும் பிறப்பு இறப்பு என்ற இதுல மாட்டிட்டு தான் இருக்க போறோம் நம்ம. ஸோ எல்லாம் டெம்பரரி தான் இருக்க போகுது. ஓகே, நம்ம வந்து எப்பவும் வந்து இளமையா இருப்போமா? கிடையாது. முதுமையா இருக்கிறோம் வந்து அப்புறம் இறந்து போயே ஆகணும். அதனோட வியாதி வரும், இது வரும், எல்லாம் சந்தோஷமா இருக்க போறோமா? கிடையாது. ஒருத்தர் சொத்து சம்பாதிக்கணும்னா அவனும் கஷ்டப்பட தான் பண்ணணும். அதை வந்து ஃபுல்லா அனுபவிப்பானா? அதுவும் முடியாது. எல்லாம் டெம்பரரி. ஸோ நித்திய ஆனந்தம் நமக்கு வரணும்னா we should only go back to God. ஸோ அதான் வந்து சாக்கியம் philosophy-ல அதான் சொல்றாங்க. The real position is that you have to go back to Godhead அப்படின்ட்டு. இப்போ யோகம்னா என்ன? கண்ட்ரோலிங் ஆஃப் த சென்சஸ். இட் இன்வால்வ்ஸ் கண்ட்ரோலிங் ஆஃப் த சென்சஸ். ஆனால் இப்போ இருக்கிற டிக்ஷனரி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகானா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா இட் இஸ் அன் எக்ஸசைஸ், தெராப்பி அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இட் இஸ் நாட், தட் இஸ் நாட் த ரைட் டிஸ்கிரிப்ஷன் ஃபார் யோகா. யோகா அப்படின்னு என்னன்னா it involves controlling the senses and it is what else? உங்க மனசுல என்ன தோணுது? யோகம்னு என்ன தோணுது உங்களுக்கு? கனெக்ஷன் வித் காட். இட்ஸ் a connection with God அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, எனிதிங் எல்ஸ் உங்க மனசுல தோணுதா யோகம் அப்படின்னு சொல்லும்போது? கண்ட்ரோல் அவர் செல்ஸ். கண்ட்ரோலிங் த சென்சஸ், அது கரெக்ட். கண்ட்ரோலிங் சென்சஸ் கரெக்ட். ஸோ யோகம் என்பது நம்மளுக்கான தொடர்பு. எக்ஸாக்ட்லி, அது தொடர்பு உண்டாக்குறது தான் யோகம். ஸோ அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம யோகம்னு சொல்லும் போதுன்னா புலன்களை அடக்கி நமக்கும் பகவானுக்கும் உள்ள தொடர்பு கொண்டு வர்றது தான் யோகம் அப்படின்றது. It brings a bondage between the object and the objective. அதுதான் வந்து நம்ம வந்து யோகம் அப்படின்னு சொல்றோம். ஸோ சாங்கிய யோகம்னா என்ன? அண்டர்ஸ்டாண்டிங் த ரியல் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் and establishing the bond between the Jivatma and the Paramatma, அதாவது the supreme personality. அதுதான் வந்து நம்ம வந்து சொல்றது சாங்கிய யோகா அப்படின்ட்டு. அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம எங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம்? வேதங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து இதுல எதாவது சொல்றாரு, இந்த பர்பட் வாசிச்சிங்கன்னா ஹாப்பினஸ் derived from conquering, happiness
seeing Krishna, the kinsman alive are both personal sense gratification. போர் புரியும் போது வெற்றி பெற்று பெருமிதம் பண்றா, அது நம்மளுடைய என்ன சென்சஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியதுதானே. நான் ஜெயிச்சுட்டேன், ஸோ நான் வந்து அதை செலிப்ரேட் பண்றேன்னா என்னுடைய ஹாப்பினஸ் வேண்டி பண்றேன் நான் அது. அப்போ அது இது கண்டிப்பா புலன் இன்பம் தான் அது. அதே மாதிரி வந்து அர்ஜுனர் வந்து அவருடைய உற்றார் உறவினர்கள், அவருடைய குரு, அவருடைய பிதா, இவர் கிராண்ட் ஃபாதர், இவங்கெல்லாம் வந்து உயிரோட இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்து அப்பா இவங்க உயிரோடு இருக்காங்க சந்தோஷப்படுறேன் அப்படின்னா அது வந்து கட்டுண்ட நிலை தான். என்ன காரணம்னா நான் சந்தோஷப்படுறேன் எனக்காக அப்படிங்கும்போது அது இதுதான் வருது. ஸோ போத் ஆர் ஆக்சுவலி வந்து satisfying your sense objects. ஆனால் what should be the Sankhya approach? அவர் ஒரு போர் வீரனா, தட் இஸ் என்னுடைய கடமை போர் செய்ய வேண்டும். அந்த போரில் வரக்கூடிய எந்த விளைவுகளும் வந்து நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது வந்து அது யாருக்காக அது அர்ப்பணிக்கிறேன்? கடவுளுக்காக அர்ப்பணிக்கிறேன். ஸோ அந்த விளைவு நான் என்னால வந்து இந்த விளைவு எனக்கு அந்த சுகம் கிடைக்குதுன்னு எதிர்பார்க்காம நான் அந்த கடமையை செய்யும் போது அது வந்து நான் ஒரு சாங்கிய நிலையில் செய்கிறேன். பாயிண்ட். நான் வந்து அதை சந்தோஷம், நான் ஜெயிச்சிட்டாப்பா அப்படி எனக்கு அது சந்தோஷம் வருது அப்படின்னு நினைச்சிட்டு வச்சுக்கோங்க, அதுவும் தப்பு தான். ஓகே, நான் போர் புரியல, அவங்க எல்லாம் உயிரோடு இருக்காங்க, அதை அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டேன் வச்சுக்கோங்க, அதுவும் கட்டுண்ட நிலை தான். ஆனா என்னுடைய சந்தோஷம் எனக்கு வேண்டி நான் பண்றது. ஆனால் நான் போர் புரியும் போது என்னுடைய கடமை. ஸோ அதனால் வந்து எனக்கு கிடைக்கக்கூடிய எந்த பலனானாலும் சரி அது நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா அது சாங்கிய நிலையில வந்துடுது. புரிஞ்சுது அது? ஸோ Krishna wanted to emphasize to Arjuna that killing the body of the grandfather will not be killing his soul. ஸோ அந்த போரில் மடியும் போது யாரையெல்லாம் கொன்று விட்டாலும் அவர்கள் வந்து அவர்களை கொல்லவில்லை, அவர்களுடைய ஆத்மா வந்து இன்னொரு உடலை சேர போகிறது, அவ்வளவுதான். அந்த போரில் மடிந்தால் என்ன, அவருடைய கடமையை தான் இவர் செய்யறார், யாரு? அர்ஜுனர். அப்படி இருக்கும்போது மற்றவர்களை நான் கொல்ல போறேன், அவர் வந்து மாய்ந்து விடுவார்கள் நினைப்பே வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ட்டு கிருஷ்ணர் அவருக்கு எடுத்து கூறுகிறார். பாயிண்ட். அவருடைய கடமையை செய்கிறார், அது அவருடைய தௌத்தியம். அதுதான் தன் தௌத்தியம் செய்யும் போது அதுக்கு விளைவுகள் என்ன வந்தாலும் வந்து அதை ஏற்றுக்கிறார். அது தனக்கு தன்னுடையதுன்னு அது அப்படின்னு நினைக்கிறது இல்லை அவர். அதனால கடமையை செய், அது வரக்கூடிய அந்த பலனை பற்றி நீ கவலைப்படாதே அப்படின்னு அதோடைய அர்த்தம். இது நம்ம வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி, ஓ நீ கடமையை செய், நீ செய்ய வேண்டியதெல்லாம் செய், அதனால் வரக்கூடிய எந்த பலனையும் நீ வந்து ஒன்றும் அதுக்கு நீ பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்றது கிடையாது. கடமையை செய்யும் போது ஒரு போர் வீரன் கரெக்டா வந்து போர் புரியணும் அப்படின்னா அது அவனுடைய கடமை, கரெக்டா தான் செய்யணும். அது ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. ஓகே, ஸோ தட் இஸ் அன் இம்பார்ட்டன்ட் திங். ஏன்னா இப்போ இந்த போர்ல ஒருத்தர் மடிந்தாலும் நம்ம முன்னாடியே பார்த்தோம், நம்ம பாடி ட்ரெஸ்ஸை மாற்றுற மாதிரி தான். இந்த உயிர் போனா இன்னொரு உடல் எடுத்துக்க போறாங்க அவங்க, அவ்வளவுதான். அவங்களுடைய கர்ம பலன் பிரகாரமும் அவருடைய அந்த இச்சை பிரகாரம் வந்து இன்னொரு உடலை அவங்க எடுத்துக்க போறாங்க. ஸோ அதனால வந்து போர் புரிவாயாக, உன்னுடைய கடமையை செய்வாயாக அப்படின்ட்டு அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் உபதேசம் சொல்கிறார். ஓகே, ஸோ இன்னொன்னு இங்க சொல்லுங்க மாதாஜி. ஆனா பிரபுஜி அவங்களுக்கு அர்ஜுனுக்கு அவங்க கிராண்ட் ஃபாதர்னு ஒரு பாசம் இருக்கதானே பிரபுஜி செய்யும். அது நம்ம சொன்னாலும் அது அளவுக்கு லைஃப்ல கரெக்ட். அதனாலதான் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. கிராண்ட் ஃபாதர் இருக்காரு, ஆனா வந்து எதிர் சைட்ல போயிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? இப்போ நம்ம இருக்கோம் வச்சுக்கோங்க, இப்போ நம்மளுடைய ஓன் கிராண்ட் ஃபாதர் இல்ல நம்ம ஓன் கசின் வந்து பாகிஸ்தான்ல போய் சேர்ந்துட்டு அங்கிருந்து போர் புரியறதுக்கு வராரு, நம்ம வந்து இந்தியாவுக்கு வந்து போர் புரியுறோம். ஸோ அந்த டைம்ல வந்து அந்த வார் ஃப்ரண்ட்ல போய் அவர் வந்து என்னுடைய கிராண்ட் ஃபாதர் இல்லாட்டி அவர் என்னுடைய கசின் சொல்லிட்டு நான் போர் புரியாம இருக்க முடியுமா? அவருக்கு என்ன சுட்டு போடுச்சு? அதேதான் அது ஓகே பிரபுஜி. ஆனா நம்மளுடைய ரிலேஷன்லயே அது போல ஒருத்தவங்க டெத் ஆயிட்டாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் பிரபுஜி. அவ்வளவு சீக்கிரம் இப்ப நம்ம
பேசுறது வந்து நம்ம கடமையை செய்யும் போது அதன் விளைவினால் ஏற்படக்கூடியதை பத்தி பேசுறோம் நம்ம இல்லையா. ஓகே. சரி. ஒண்ணு அது. இது நீங்க இந்த கேள்வியை நீங்க பார்க் பண்ணுங்க. இன்னொரு நாள் இந்த கேள்வியை பத்தி பேசுவோம் நம்ம. தட் இஸ் டிரான்ஸ்மைக்ரேஷனை பத்தி பேசும்போது இந்த கேள்வியை இந்த இதுக்கு நான் ஆன்சர் சொல்றேன். ஓகே. தட் இஸ் எப்படி நம்மளுடைய ரிலேஷன் நம்ம தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்து இறந்து விட்டால் நம்மளோட நிலை என்ன, அது நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்றது அது நம்ம இன்னொரு இது டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, அந்த டைம்ல டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பேசுறது நம்ம செய்யக்கூடிய அந்த கர்மத்தினால அதன் விளைவுகள்ல வரக்கூடிய இதை பத்தி பேசுறப்போ. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ மாதாஜி சொன்ன மாதிரி இது நம்ம எல்லாரும் மனசுலயும் இருக்கணும். சரி, 2 வகையான இது இவங்க இருந்தாங்க. கபிலர் ஒருத்தர் ஏத்திஸ், அவர் வந்து கடவுளை நிந்தித்தவர். அவரை பத்தி பேசக்கூட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு வந்து இந்த நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ்ல எல்லாம் கூறப்பட்ட கபிலர் வந்து தேவகுத்தி மகன் கபிலர். அவரு தான் இந்த சாங்கியா பிலாசபி பத்தி அவர் டீட்டெயிலா கொடுத்துருக்கு. அதை பத்தி நம்ம பாகவத்தை எல்லாம் படிப்போம் தினம். நீங்க இப்போ வந்து இந்த பாகவதம் கிளாஸ் எல்லாம் இருக்குல்ல காலையில, அதெல்லாம் அட்டென்ட் பண்ணுங்க. அது குரூப்ல போட சொல்ற மாதாஜி கிட்ட. ஸோ நீங்க எல்லாரும் இந்த பாகவதம் கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுக்கு பெர்ஸ்பெக்டிவ் வைடன் ஆகும். ஓகே, கண்டிப்பா நீங்க பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப உங்களுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி இன்னும் ரொம்ப வைடன் ஆகும் உங்களுக்கு. ஓகே, ப்ளீஸ் டூ தட். காலையில் 8 மணிக்கு இருக்கு. தமிழ்னா காலைல 6:30 இருக்கு. அப்புறம் 5:30 இங்கிலீஷ்ல ஷார்ட் பாகவதம் கிளாஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஸோ ப்ளீஸ் அட்டென்ட் பாகவதம் கிளாஸஸ். அப்போ உங்களுக்கு இதெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு. ஓகே, ஸோ சொல்லுங்க மாதாஜி. நான் இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் வேற ஒரு இடத்துல கேட்டிருக்கேங்க. ஒரு இடத்துல கேட்டிருக்கேன். சொல்லுங்க மாதாஜி. எக்ஸாம்பிள் நான் சொல்லட்டுங்களா? சொல்லுங்க. இந்த மாதாஜி கேட்டாங்க இல்லைங்களா, மாதிரி அவங்க ரிலேஷன் யாராவது அப்படின்னா அது வருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா. அதுக்கானது வந்து ஒரு பையன் வந்து திருடிட்டான். ஒரு போலீஸ் பிடிச்சு கொண்டு போய் நீதிபதி கிட்ட ஒப்படைக்கிறது. அந்த நீதிபதி வந்து பார்க்கும்போது அவர் இந்த பையன் வந்து தன்னோட மகனா இருக்கிறாரு. அப்ப அந்த தண்டனைய கொடுக்கணுமா வேண்டாம்? மாதாச்சி சொல்லணும். கொடுக்கணும் தான். அது மாதிரிதான் இந்த இடத்துல நீங்க மீனிங் எடுத்துக்கணும். பீஸ்மர் வந்து அவங்க ஆப்போசிட் சைடுல இருக்கிறாரு, கௌரவர் சைடு இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து தவறான இடத்துல டீமா இருக்கும்போது நம்ம வந்து மன்னிச்சு விடக்கூடாது இல்ல, நியாயமா நடந்துக்கணும் இல்லையா. தப்பு பண்ணா அந்த தண்டனை இருக்கணும் இல்லையா. இல்ல மாதாஜி, எனக்கு பீஷ்மர் அந்த மகாபாரதம் பாக்குறப்போ ரொம்ப பிடிக்கும். அவர் அர்ஜுனுக்காக அந்த 5 பேருக்காக ரொம்ப கஷ்டப்படுவாரு. அவர் துரோஷனுக்கு எல்லாம் பேசுவார். தம்பி பையன் பாண்டவனுக்கு இவ்வளவு நாள் செஞ்சிருக்கிறான் அப்படிலாம் சொல்லுவாரு. ஏன்னா அவரு கேரக்டர் வைஸ் நல்லவரு. போய் சேர்ந்த இடம் தான். அது கர்ணன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் பாருங்க. அதுல பிடிச்சவங்க வந்து நம்ம ஹர்ட் பண்ண கஷ்டமா இருக்கும் இல்ல மாதாஜி. நீங்க இப்போ சொல்றது புரியுது. நமக்கு மனசுல கொஞ்சம் ஒரு இது கஷ்டமா இருக்கும். ஐயோ இவர் சொல்றமே என்று அர்ஜுனன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் மாதாஜி. சொல்றேன் ஒரு மாதிரி தோணுது. டக்குனு அப்படி விட்டுற முடியாதுல்ல. தர்மம் ஜெயிக்கணும்னா அந்த இடத்துல நியாயமா நடந்துக்கணும்ல. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம். அது வேதங்களை சொல்லப்பட்டது அப்படின்னா அதுக்கப்புறம் வேர்ட்ஸ் மாதாஜி. தேங்க்யூ. ஸோ குட், தேங்க்ஸ் மாதாஜி ஃபார் எக்ஸாம்பிள். நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல இதை பத்தி கொஞ்சம் கூட டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன, கோ பேக் டு காட் ஹெட். அது போகணும்னா என்ன, அதை சென்று அடையணும்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும், கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு வந்து வேதங்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு குருவனுடைய வழிகாட்டல் கண்டிப்பாக தேவை. ஒரு குருவுடைய வழிகாட்டல் இருந்தால்தான் நமக்கு வந்து போக முடியும். பிகாஸ் somebody has to guide us. வேதங்கள்ல இருந்து நமக்கு கைடன்ஸ் கொடுக்குது. அதே மாதிரி குரு கைடன்ஸ் கொடுக்கும்போது நம்ம வந்து அந்த வழியில் நடந்து கிருஷ்ணரை சென்றடைய முடியும். கிருஷ்ணரை சென்றடையும் போது நம்ம இந்த பக்தி ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அதை பத்தி நான் அடுத்த செஷன்ல நான் சொல்றேன். பக்தி ப்ராசஸ், நவவித பக்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அந்த 9 types of bhakti we can do.
ஸோ அந்த பக்தியில் ஏதாச்சும் நம்ம ஒன்றோ இல்லை 2 3 எது வேணா முடிஞ்ச மாதிரி நம்ம பண்ணோம்னா we can reach the God, reach கிருஷ்ணா. ஆனால் நம்ம மெயின் திங் என்ன, மைண்ட் வந்து இட் ஷுட் பி ஃபுல் ஆஃப் கிருஷ்ணா தவிர வேற எதுவும் நம்ம மைண்டில் இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ அதுக்காக பார்த்துட்டோம், இது பார்த்தோம் நம்ம. ஸோ நம்ம வந்து இது இன்னும் ஒரு 5 minutes நான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நார்மலி வந்து டைம் கொஞ்சம் பார்ப்பேன். நான் ஆல்ரெடி 9:20 ஆயிடுச்சு. நம்ம டிஸ்கஷன்ஸ் இருந்தது. நம்ம அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் கொஞ்சம் நான் ப்ரீஃப் பண்ணதுனால கொஞ்சம் டைம் போச்சு. மேக்ஸிமம் ஒரு 10 minutes எடுத்துக்கிறேன். இட்ஸ் ஓகே வித் ஆல் ஆஃப் யூ. பண்ணலாமா இல்லை முடிக்கணுமா? 10 minutes எடுத்துக்கலாமா? ஓகே பிரபுஜி. ஓகே, தேங்க்யூ. ஸோ இப்போ நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, இதுதான் வந்து இந்த இக்னோரன்ஸ்ன்றது. இதை பற்றி சாங்கிய பிலாசபி பற்றி புரியாமல் இருக்கிறது இக்னோரன்ஸ். இதை புரிஞ்சிக்கும் போது தான் அதை வந்து புத்தி அப்படின்னு சொல்றோம். இதை வந்து பார்த்தோம்னா 10.10 வந்து இதை பற்றி பேசுவோம் நம்ம. ஓகே, இது இந்த 10.10 பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்குன்னா, தேஷாம் சத்தத யுக்தானாம் பச்சிதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தான் ஏன மாம் உபயந்தி தே அப்படின்ட்டு கிளியரா வந்து இது சொல்லியிருக்காரு. அப்படின்னு என்னன்னா, தட் இஸ் கம்யூனியன் வித் த லார்ட். கடவுளுடன் நமக்கு வந்து அந்த கனெக்ஷன், இப்போ சொன்னீங்களா இப்போ மற்றது கனெக்ஷன் வந்து நம்ம வந்து எப்படி நமக்கு ஏற்படும் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்தால் மட்டும்தான் ஏற்படும். வேற எந்த மார்க்கத்திலும் ஏற்பட முடியாது. ஸோ நம்ம வித் த லார்ட் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பரமாத்மாவோட கனெக்ஷன் இல்லையா, இந்த நம்மளுடைய கனெக்ஷன் வித் த லார்ட் ஹேப்பன்ஸ் ஒன்லி த்ரூ டிவோஷனல் சர்வீஸ். அந்த டிவோஷனல் சர்வீஸை தவிர வேற எந்த மார்க்கமும் இல்லை. அந்த டிவோஷனல் சர்வீஸை வந்து நம்ம எப்படி பண்ணணும், பக்தி தோண்டு எப்படி பண்றோம்னா, இந்த சொன்ன மாதிரி நவவித பக்தியில ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஸ்ரவணம், கீர்த்தனம். தெரியுமா? யாரும் சொல்ல முடியுமா? வாட் இஸ் த 9 ப்ராசஸ் ஆஃப் பக்தி? ஸ்ரவணம், கீர்த்தனம் சொல்லுங்க, யாருக்கா தெரிஞ்சா. அர்ச்சனம், தாஸ்யம், பாத ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஸ்ரவணம், விஷ்ணு ஸ்மரணம். ஓகே, விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். பர்ஃபெக்ட், வெல் டன் மதர். ஸோ இதுதான் நம்ம வந்து இதுல வந்து எல்லாம் சொல்லலாம், இல்லை ஏதாச்சும் ஒன்று இருந்தாலும் ஒரு வழி எடுத்தாலும் சரி, நம்ம வந்து அந்த பாதையை பின்பற்றும், அந்த ப்ராசஸ் பின்பற்றும் போது கிருஷ்ணரை அடையலாம். அதனாலதான் ஸ்ரவணம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம அது கேட்குறோம், நான் சொல்றேன், நீங்க கேட்குறீங்க, இந்த மாதிரி நீங்க சொல்லும்போது நான் கேட்குறேன், அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரபுபாதருடைய புக்ஸ் எல்லாம் படிக்கிறோம், அதெல்லாம் ஸ்ரவணம் தான். நம்ம படிக்கும்போது நமக்கு தெரியுது. அதே மாதிரி தான் சொன்னேன், நான் வந்து இந்த பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுங்க, டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா, இந்த மாதிரி நிறைய செஷன்ஸ் நடக்குது, எல்லாம் கேளுங்க. ஸோ ஸ்ரவணம் ஜாஸ்தியாக ஆக மனசுல வந்து கிருஷ்ண உணர்வு இன்னும் ஜாஸ்தியாகும். ஏன்னா நம்ம வந்து மனசு கிருஷ்ணனில் லயிக்கிறோம். எப்படி உணர்வு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னா, கிருஷ்ணரை பத்தி கேட்கும்போது அவர் பெருமையை பத்தி கேட்கிறோம், அவரை பத்தி, அவருடைய லீலைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், அவருடைய என்னெல்லாம் இது அவருடைய எனர்ஜிஸை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து we are able to visualize கிருஷ்ணா. அவரை பத்தி ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது நம்ம மனசுல வந்து இந்த டிசையர், இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கிற அந்த டிசைர் எல்லாம் நம்ம விட்டு வெளியேறிடும். ஸோ ரொம்ப முக்கியமான இந்த புத்தி யோகம். யோகம் சொன்னோம், தட் இஸ் கனெக்ஷன், கெட்டிங் த கனெக்டிவிட்டி. புத்தி மீன்ஸ் வந்து நாலேஜ். நாலேஜ்னு என்ன? கோயிங் பேக் டு காட் ஹெட். கனெக்ஷன் எப்படி? இந்த யோகம் என்ன? த்ரூ டிவோஷனல் சர்வீஸ். ஸோ இது ரெண்டு சேர்த்து நம்ம we should practice, all devotees should practice. ஸோ அப்படி பண்ணும்போது என்னன்னா, நம்மளுடைய வேலையை செய்யும்போது, நம்மளுடைய கர்மம் செய்யும்போது எப்படி அதை லிங்க் பண்ணணும் அப்படின்னா, நம்ம எந்த கடமையை செய்யும் போதும் கிருஷ்ணரை மனதில் நினைத்து கொண்டு அவருக்கு உகந்த செயல்களை செய்ய வேண்டும். அவருக்கு திருப்தி இருக்குமா அப்படின்னு பார்த்து அந்த செயலை செய்யணும். அது இல்லாம எந்த ஒரு செயலும் அவருக்கு திருப்திப்படவில்லை என்றால் செய்யக்கூடாது. நம்ம எது செய்யும் போது யோசிக்கணும், நம்ம செய்யற விதம், செய்ய வரை வந்து கிருஷ்ணனுக்கு திருப்தியா இருக்குமா, ஓகே நான் செய்யறேன். இல்லை இது வந்து நேர் வழி கிடையாது, கிருஷ்ணரை திருப்திப்படுத்தாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம செய்யக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு உகந்து அவரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செய்யும் பொழுது என்னன்னா, அது எல்லாம் அகர்மா. அகர்மானா தட் இஸ் நம்ம அந்த கர்மாவோட ஒரு கிருஷ்ணருக்காக செய்யறோம். அப்படி செய்யும்போது அந்த இதுல எந்த விதமான பலன்
நமக்கு இது பல பல அது பலநோக்கு செயல்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இட் வில் நாட் பி வித்தின், இட் வில் நாட் அட்ராக்ட் எனி sin or it will not attract any reaction. மற்றதெல்லாம் வந்து ரியாக்ஷன் அட்ராக்ட். பலநோக்கு செயல்னா பலனை நோக்கி அது கிடைக்கிறதுக்கு வேண்டி செய்யறோம், தென் இட்ஸ் அ ரியாக்ஷன். நம்ம வந்து கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யும் போது இட் இஸ் வித்தவுட் எனி ரியாக்ஷன், அவருக்காக பண்றோம். ஸோ நம்ம எந்த செயல் செய்தாலுமே அவருக்கு வேண்டி. குக்கிங் பண்றோம் வச்சுக்கோங்க, கிருஷ்ணா உனக்காக நான் படைக்கிறேன்னு சொல்லி தான் பிரசாதம் சாப்பிடணும்னு சொல்றோம். கிருஷ்ணருக்காக நம்ம குக் பண்ணி அவருக்காக செய்யும் போது என்ன ஆகுதுன்னு சொல்லும்போது இட் இஸ் பிகமிங் தட் பர்டிகுலர் ஆக்ஷன். குக்கிங்கே வந்து இட் இஸ் அ ஆக்டிவிட்டி டு ப்ளீஸ் கிருஷ்ணா. இதே வந்து எனக்கு நல்ல சுவையா இருக்கணும்னு சொல்லி கொஞ்சம் காரம் போட்டு அது போட்டு நமக்கு வேண்டி சாப்பிடும்போது அப்போ தட் இஸ் செகண்ட் பலநோக்கு செயல். இட் வில் அட்ராக்ட் ஆக்ஷன். ஏன்னா நம்மளுடைய புலன் இன்பத்துக்கு வேண்டி பண்ணும்போது. ஆனால் அவருக்கு வேண்டி பண்ணும்போது, அவருக்காக படைக்கும் போது வந்து அது வந்து இட் பிகம்ஸ் ரியாக்ஷன், லெஸ் ஆக்டிவிட்டி. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பிக்கிறது. எது செய்தாலும் வந்து புத்தி யோகத்தில் செய்ய நம்ம பயில வேண்டும். எது எடுத்தாலும் புத்தி யோகத்தில் செய்யணும். அப்படி செய்யும் போது என்ன, தானாகவே நம்ம எல்லாம் அவருக்கு வேண்டி செய்வோமே தவிர நமக்கு வேண்டி நம்மளுடைய புலன் இன்பத்துக்கு வேண்டி எதுவும் செய்ய மாட்டோம். அப்படி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம விகர்மா செய்யவே மாட்டோம், தவறான செயல்களை செய்யவே மாட்டோம், எல்லாம் கிருஷ்ணனுக்கு வேண்டி செய்வோம். அப்படி செய்யும்போது நம்ம வந்து ஆன்மீகத்தில் இம்ப்ரூவ், தட் இஸ் ப்ரோக்ரஸ் ஆகுவோம். நம்ம அப்படி பண்ணும்போது தான் கிருஷ்ணரை சென்றடைய முடியும். ஓகே. ஸோ இந்த புத்தி யோகம் என்ன புரிஞ்சுதா மாத்தி? சாங்கிய பிலாசபி உங்களுக்கு புரிஞ்சுதா இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சது. நம்ம உண்மையான நம்மளுடைய தெரிஞ்சுக்கிட்டு கடவுள்கிட்ட கனெக்ட் ஆகுறோம். அதான் நம்மளுடைய உண்மையானதை நம்ம பரமாத்மாவோட சேர்றதுதான் உண்மையானது. அதை தெரிஞ்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போய் சேரதான் சாப்பிட்டு அதற்கு வேண்டிய பணிகளை நம்ம செய்யணும். கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யும், எதை செய்தாலும் கிருஷ்ணருக்கு வேண்டி செய்யும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே. ஸோ நம்ம இன்னைக்கு ஸ்டாப் பண்ணலாம். வந்து பாக்கி வந்து நம்ம ஃப்ரைடே பார்க்கலாம். ஃப்ரைடே வந்து உங்களுக்கு தட் இஸ் அந்த லிங்க் அனுப்புவோம், அதை ஜாயின் பண்ணுங்க. ஃப்ரைடே வந்து இன்னொரு லிங்க், அது ஆக்சுவலி அது வந்து நாளைக்கு குரூப்ல போடுவோம். பாருங்க, எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? அப்போ ஓகே. ஏதாச்சும் நீங்க வந்து நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் நம்ம எடுத்தோமோ அது பாருங்க. செகண்ட் சாப்டர் இந்த 38, 39 இன்னைக்கு நம்ம 2 தான் பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் டீட்டெயில் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் இருந்தது. 40 வரைக்கும் பார்த்துருக்கோமா இன்னைக்கு? ஸோ இல்லை, நம்ம ஒன்லி சீன் அப் டு 39 இல்லையா? ஓகே. ஸோ நீங்க 39 வரைக்கும் இதெல்லாம் பாருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் நம்ம வந்து நெக்ஸ்ட் செஷன் ஃப்ரைடே அன்னைக்கு வில் டிஸ்கஸ் ஆல்சோ. ஸோ தேங்க்யூ வெரி மச். ஸோ புதுசாக ஜாயின் பண்ண டிவோட்டீஸ் வந்து இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, இல்லை டு யூ ஹேவ் எனி அதர் சஜஷன்ஸ்? ஈஸியா தான் இருக்கு ஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஈஸியா இருக்கு ஜி. தேங்க்யூ ஜி. தேங்க்யூ. ஸோ நீங்களும் வந்து படிச்சுட்டு வாங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. ஸோ வி வில் ஸ்லோவாகவே போகலாம். ஏன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து யூ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட், அதுதான் முக்கியம். ஓகே. தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, இன்னைக்கு இந்த லிங்க் வந்து குரூப்ல போடுறோம் பிரபுஜி. யூடியூப் லிங்க் போட்டிருக்கேன், குரூப்ல போட்டிருக்கேன். இல்ல சாட்ல போட்டிருக்கீங்க. ஆமா, குரூப்லயும் போடுறேன் மாதாஜி. குரூப்ல போட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். சரி சரி. பதோ மாதாஜி குரூப்லயும் போட்டுருங்க. போட்டுறேன் பிரபுஜி. ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ அப்போ நான் வந்து செஷன் எண்ட் பண்ணுறேன். ஸோ நம்ம வி வில் மீட் ஆன் ஃப்ரைடே. ஓகே. ஸோ க்ளோசிங் ப்ரேயர் சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णववृंद की जय.
श्रीला प्रभुपाद की जय, रामाचार्य हरिदास ठाकुर की जय, भगवद गीता की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. Thank you. Thanks. We'll meet on Friday. Okay.